ஹரே எனக்கு ஒரு கிருஷ்ணா மாதாஜி. கடைசியா ஒரு 5 மினிட்ஸ் தரீங்களா? எப்ப எடுத்த உங்க உடனே டைம்? எடுத்த உடனே கொடுக்குறேன் பிரேயர்ஸ் அப்புறம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे राम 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 हरे हरे हरे. हरे हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 हरे. हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ओम तत्सत. I'd like to invite Mallika Mataji here. Mallika Mataji வந்து எங்க ஆட் எப்படி பண்றது பின். ஓகே, மல்லிகா மாதாஜி வந்து புக்ஸ் பத்தி பேச போறாங்க. மல்லிகா மாதாஜி வீடியோ ஆன் பண்றீங்களா? so that I'll make you co-partner. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you so much மாதாஜி. 1 minute. Hare Krishna. Yes. ஹரே Mallika கிருஷ்ணா. Mataji will take over. Hare Krishna for a while. Thank you Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க இருக்க कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராதிகா மாதாஜியோட பர்மிஷனோட ஒரு சில வார்த்தைகள் நான் இங்க பேசிட்டு போயிடுறேன். இங்க வந்து இங்க எல்லாம் லெவல் 5 வரையிலும் நீங்க வந்துட்டீங்க. உங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப அதிகமா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு பகவத்கீதையோட முக்கியத்துவம் எப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம பகவான் வந்து 4th சாப்டர்லயே 2nd ஸ்லோகம்ல சொல்லியிருக்கிறாரு. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்யோ விதுகு ச காலேன மகதா யோகோ நஷ்ட பரந்தப அப்படின்னு சொல்லும்போது அது ஏற்கனவே விவஸ்வானுக்கு நான் சொல்லிட்டேன். இப்ப வந்து அது சங்கிலி தொடர் மூலமா விட்டு போனதுனால இப்ப உனக்கு நான் மறுபடியும் சொல்றேன்னு அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லல, அர்ஜுனன் மூலமா நமக்கு சொல்லப்பட்டதுதான் இந்த பகவத்கீதை அப்படிங்கறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். துவாபர யுகத்துல சொல்லியிருக்கிறாரு அர்ஜுனனுக்கு. இப்ப நம்ம இந்த கலியுகத்துல நமக்கு இஸ்கான் மூலமா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் மூலமா நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் அமைஞ்சிருக்குது. இதுக்கு நம்ம என்என்டி பிரபுக்கும் நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதாவுக்கும் நம்மளுடைய நன்றியை வந்து நம்ம தெரிவிச்சுக்கணும். நமக்கு சிக்ஷா குருவா இருக்க அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்ம நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும். இது வந்து சாதாரணமா வந்து இந்த பகவத்கீதை வந்து சாதாரணமான ஒரு கடையில விற்கக்கூடிய புக் இல்ல. இது வந்து லைஃப் மேனுவல். நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம எப்படி அதை வாழணும், எப்படி அதை அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு இந்த அறிவெல்லாம் இது கொடுக்குது. இதுபடி வாழறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இதுபடி வாழும்போது நம்ம வந்து இந்த பௌதீக சுழற்சி, இந்த பிறப்பு இறப்புல இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சு மேன்மையான நிலைக்கு பகவான் கிருஷ்ணனுடைய கோலோக விருந்தாவனத்துக்கு அடிக்கடி மாதாஜி சொல்லுவாங்க, நான் உங்களெல்லாம் அழைச்சிட்டு போறேன்னு. அந்த உலகத்துக்கு நாம எல்லாம் போகணும் அப்படின்னா நாம இந்த பகவத்கீதையை எந்த அளவுக்கு ஆழ்ந்து அதை நேசிச்சு படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா பல நிலைகளை கடந்து இந்த 5வது நிலைக்கு வந்திருக்கீங்க. நான் அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை போல ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ்லயும் நீங்க நிறைய பேர் இங்க வந்து அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த பாகவதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பகவான், அப்புறம் பக்தி, அப்புறம் பாகவதர்கள், அததான் வந்து இதுல வந்து அதிகமா சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பகவானை பற்றிய லீலைகள்லாம் 10வது கேண்டோல இருக்குது. அந்த அப்படிப்பட்ட பகவான் இந்த உலகத்தை எப்படியெல்லாம் படைச்சாரு, பிரபஞ்சத்தோட தோற்றம், இந்த உயிர்வாழிகளுடைய தோற்றம், இதெல்லாம் வந்து நம்ம விலாவாரியா வந்து நம்ம 2nd கேண்டோ 3rd கேண்டோல அதுல எல்லாம் படிக்கிறோம். புருஷ சுத்தம் இருக்குது. அதனில வந்து பிரேயர்ஸ், ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே ஜன்மாதிசிய வந்து வியாசருடைய பிரேயரா இருக்கு, அர்ஜுனனுடைய பிரேயர் இருக்கு, குந்தி மகாராணியோட பிரேயர், அப்புறம் பீஷ்மரோட பிரேயர்,
அப்புறம் 10வது கேண்டோல பாத்தீங்கன்னா கோபியர்களுடைய பிரேயர்ஸ், அப்புறம் நாகக்கன்னியர்களுடைய பிரேயர்ஸ், நிறைய பிரேயர்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து படிச்சு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. வந்து பரீட்சித் மகாராஜோட வாழ்க்கை வரலாறு, அது எப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கை வரலாறு, அதெல்லாம் நம்ம வந்து படிச்சு கத்துக்கலாம். விதுர நீதி இருக்குது, அது 11வது சாப்டர்ல இருக்கு. பலவிதமான சம்வாதம், அதாவது உரையாடல்கள், சுகருக்கும் பரீட்சித் மகாராஜாவுக்கும் உள்ளது, அப்புறம் சூதருக்கும் சௌனக முனிவர்களுக்கும் இடையில, அப்புறம் வந்து விதுரருக்கும் மைத்திரேயருக்கும் இடையில, வியாசருக்கும் நாரதருக்கும் இடையில, நாரதருக்கும் பிரம்மாவுக்கு இடையில, இப்படி பல சம்வாதங்கள். இது எல்லாமே வந்து உன்னத புருஷர்கள் அவங்கெல்லாம். அந்த தெய்வீக நிலையில இருக்கக்கூடியவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் நம்ம காதுல விழும்பொழுது நாமளும் அந்த நிலைய ஓரளவுக்கு அது நம்ம அந்த நிலையை அடைவோம். அப்படிப்பட்ட அருமையான இந்த பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நமக்கு யார் கொடுத்தாங்க? நமக்கு ஸ்ரீல பிரபுபாதா தான் கொடுத்திருக்கிறாங்க. இது மட்டுமே கொடுக்கல, அவர் வந்து இதை விடவே சின்ன சின்ன குட்டி குட்டி புக்ஸ் எல்லாம் நமக்கு நிறைய கொடுத்திருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு நான் ஓரளவுக்கு குறிச்சு வச்சிருக்கிறேன். அதுல வந்து சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், அப்புறம் வந்து கிருஷ்ணா புக் உங்க எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். அப்புறம் டீச்சிங் ஆஃப் சைத்தன்யா, லார்ட் சைத்தன்யா, டீச்சிங் ஆஃப் கபிலா, டீச்சிங் ஆஃப் குந்தி, அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ், அப்புறம் ஆன் தி வே டு கிருஷ்ணா, லைஃப் கம்ஸ் ஃப்ரம் லைஃப், ஜேர்னி ஆஃப் செல்ஃப் டிஸ்கவரி, பர்ஃபெக்ஷன் ஆஃப் யோகா, ராஜவித்யா, அதாவது கைண்ட் ஆஃப் நாலேஜ், கிங் ஆஃப் நாலேஜ், 9வது சாப்டர் நம்ம படிக்கிறது, தி பாத் ஆஃப் பர்ஃபெக்ஷன், எலிவேஷன் ஆஃப் கிருஷ்ணா, மெசேஜ் ஆஃப் காட்ஹெட், வேதங்களை பத்தியும் ஒரு புக் அவர் எழுதியிருக்கிறாரு, ரெனவுன்சேஷன் த்ரூ விஸ்டம், அது வழியா ஒரு புக்கு, பிரேயர்ஸ் டு கிருஷ்ணா, கீதா கான், சிங்கிங் ஆஃப் த சாங் டிவைன், அதை பத்தியும் அவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் கிருஷ்ணா தி ரிசர்வர் ஆஃப் பிளஷர், இது மாதிரி நிறைய. இது வந்து நான் ஓரளவுக்கு தான் குறிச்சு வச்சிருக்கிறேன். இதை போல இன்னும் நிறைய புக்ஸ் வந்து இருக்குது. வேதா பேஸ்ல போய் படிச்சீங்கன்னா படிக்கலாம். இப்போ வந்து ஃபெசிலிட்டேட்டர் அப்படின்னு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி எல்லாரும் அதுல வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க, அந்த சின்ன சின்ன புக்கா. அது போல உங்களுக்கும் லெவல் 5ல இருக்க உங்களுக்குமே இன்னும் 2 மாசத்துல நீங்களுமே அந்த நிலைக்கு போவீங்க. நீங்களும் 4 பேருக்கு எடுத்து சொல்லக்கூடிய வழியில போவீங்க. அதனால எல்லாரும் வந்து இந்த பகவத்கீதை, பாகவதம் வந்து வழியில வந்து எல்லாரும் இதுவரையில அட்டன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எல்லாருமே இல்லாதவங்களும் பாகவதம் கிளாஸ்ல வந்து அட்டன் பண்ணுங்க. இந்த சின்ன சின்ன புக்ஸ், பிரபுவாதா புக்ஸை நீங்க வாங்கி வச்சுட்டு வீட்டுல வந்து படிக்கணும், மற்றவங்களுக்கும் கத்து கொடுக்கணும். அதை வந்து ஒருவேளை கிடைக்கலன்னா வேதாபேஸ்ல எடுத்து வச்சு படிக்கணும். இது எல்லாமே வந்து நீங்க வந்து பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையா, நம்மளுடைய இஸ்கான் மங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையா இதை செய்யணும்னு எல்லாரையும் தாழ்மையோட வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த மாதாஜிக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி, ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே Thank கிருஷ்ணா. you, Mother. Thank you, Mother. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மியூட்ல இருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ Hare மாதாஜி. Krishna, ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? Sorry, sorry. I got மல்லிகா மாதாஜி. one book from Chaitanya Charan. அவங்க எழுதியிருக்க புஸ்தகம் வாங்கியிருக்கேன் மாதாஜி. அவர் ஒன்லி பிரபுபாதா என்னென்ன கோட் பண்ணினாரோ அதை மட்டும் எடுத்து எழுதி அதுக்கு அர்த்தம் கொடுத்திருக்காங்க. அந்த புஸ்தகம் ரொம்ப நல்லா இருக்கு படிக்கிறதுக்கு. வெரி ஹரே நைஸ். ஹரி கிருஷ்ணா. போல். ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி ரொம்ப நன்றி. ஐ சோ இம்ப்ரெஸ்ட் ஆக்சுவலி. இன்ஃபேக்ட் உங்களுக்கு தான் டைப் பண்ணிட்டு இருந்தேன், அதுல ஆட்டோ மியூட் ஆயிடுச்சு. தேங்க்யூ ரொம்ப மாதாஜி. ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்க. பக்தி வைபவ்ல கிளாஸ் அட்டன் பண்றது, எக்ஸாம் எழுதுறது ஒரு விஷயம். ஆனா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு சுக சேவையில ஒரு செஷன்லயும் போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும்ன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா ஒரு செகண்ட் கூட திங்க் பண்ணாம எஸ் மாதாஜி ஐ டு நாங்க. வெரி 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 இம்ப்ரெஸ்ட் அண்ட் தேங்க்யூ சோ மச். தேங்க்ஸ் ஃபார் கமிங் மல்லிகா. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதுவரையிலும் 4 கிளாஸ்ல சொல்லிட்டேன் மாதாஜி. இன்னைக்கு ஹரி இன்னும் ஹரி. இன்னைக்கு நைட்டு 2 கிளாஸ் முடிச்சிருவேன். அதுக்கு பிறகு கம்மிங் தேர்ஸ்டே அண்ட் சாட்டர்டே தான் வருது அந்த கிளாஸ் எல்லாம். அந்த கிளாஸ்ல சொல்லிடுறேன் மாதாஜி. ஹரி போல். வெரி நைஸ் மாதாஜி. அப்படியே எந்த கிளாஸ்ல போனாலும் லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி செஷன்ல எல்லாருமே மோஸ்ட்லி பாகவதம் வச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டும் வச்சுக்கோங்க. அதாவது யார்கிட்டயாவது வந்து புக்ஸ் இருக்கா அப்படின்னு ஒரு 1 or 2 கொஸ்டின்ஸ் கேட்டீங்கன்னா
தே வில் நம்மளுக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிரும். மேபி போல் மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம்னாலும் யூ கேன் ஸ்டார்ட் திங்கிங் இன்னோவேட்டிவ்லி. அவ்வளவுதான். மேபி வைகுண்ட மாதாஜி கிட்ட நான் பேசுறேன், உங்ககிட்டயும் பேசுறேன். ஸோ ஏதாவது அந்த மாதிரி கிரியேட் பண்ணலாம்னா நம்மளுக்கு ஒரு பேட்ச்ல எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன புக்ஸ் இருக்கு, அந்த மாதிரி மேபி மோகன்தாஸ் பிரபு நீங்க திங்க் பண்ணி மேபி வி கேன் ஹேவ் அ போல் வென் மல்லிகா மாதாஜி இஸ் கமிங் இன் தட் பர்டிகுலர் செஷன். இல்ல அந்த குரூப்ல அட்மின்ஸை போல் போஸ்ட் பண்ண வைக்கலாம். ஸோ வில் பி வெரி கிளியர், இந்த லெவல் அவங்க இந்த மாதிரி புக்ஸ் வச்சிருக்காங்க, இதெல்லாம் வச்சிருக்காங்க, இதெல்லாம் வாடிக்கலாம் அப்படின்னு. So maybe we'll work on that, Mataji. But நீங்க பண்றது as of now is fine. I think Mohandas Prabhu can think and we'll come back as to how we can make this better. Hari bol, Mataji. Thank you so much. Hare Krishna. Thank you so much, Mataji. Hare Krishna. Hare Krishna. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம பகவத்கீதால என்ன சாப்டர் படிச்சிட்டு இருக்கோம்? முடிவும் துறவும் பக்குவம் மாதாஜி. சோ இப்போ அதுல வந்து நம்ம முடிச்சது எவ்வளோ? 18th சாப்டர் நினைக்கிறேன் மாதாஜி. 18th வரைக்கும் முடிச்சிருக்கோம். 18th verse. ஓகே. இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு பியூட்டி ஆஃப் திஸ் சாப்டர் என்ன பார்த்தோம்னா, இப்போ இது 18th சாப்டர் வந்து செகண்ட் சாப்டரும் சம்மரி, 18th சாப்டரும் சம்மரி, ரைட்? இந்த சாப்டருக்கு சம்மரி நான் எடுக்கவே வேணாம். 1 to 12 வந்து பாத்தீங்கன்னா சம்மரி ஆஃப் கர்ம யோகா. கர்ம யோகா பத்தி அவர் வந்து சம்மரைஸ் பண்ணார் நம்ம கிருஷ்ணர், ரைட்? ஆல்ரெடி எடுத்ததுதான். கர்ம யோகா எந்த சாப்டர்ல எல்லாம் நம்ம ஒரிஜினலி படிச்சோம்? தேர்ட்ல படிச்சிருக்கோம் மாதாஜி, சாப்டர் 3ல. கர்மயோகா அண்ட் கர்மயோகா அண்ட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சாப்டர் 5th சாப்டர் மாதாஜி. ஹரிபோல். பேசிக்கலி 1 to 6 வந்து லார்ஜ்லி கவர் ஆறது வந்து கர்மயோகாவை கவர் ஆன்றது அப்படின்னு. இப்போ அந்த சம்மரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் 1 to 12 பார்த்தோம். சோ அது என்ன பார்த்தோம் அப்படின்னு நீங்க குயிக்கா சொல்றதுக்கு அப்புறம் முன்னாடி என்ன சொல்றேன்னா 13ல இருந்து 44 வரைக்கும் ஞான யோகா பத்தி கவர் பண்ண போறோம். இப்போ நம்ம எல்லாருமே நினைப்போம் நம்மளுக்கு எதுக்கு ஞான யோகானா, இது வந்து பக்தியில் ஞானம். நம்ம வந்து ஞானம் இருந்தா பக்தியில் முன்னேறுவோம். ஸோ இப்போ திஸ் இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் பக்தி. கர்மமும் பக்தியில போய் காட்டும், ஞானமும் பக்தியில ஆகும். அண்ட் இந்த ஞானம் அண்ட் கர்மா தெரிஞ்சா எப்படி நம்ம இந்த பௌதிகத்துல இருந்து விடுபடலாம்ன்ற ஞானமும் நம்மளுக்கு வரும். இப்போ குவிக்கா நம்ம வந்து ஞான யோகத்தை பத்தி என்ன பண்ணுவோன்றதை விட்டுலாம். பட் இது வரைக்கும் நம்ம என்ன, அதாவது கர்ம யோகத்தை விட்டுட்டு 13ல இருந்து குவிக்கா ஒரு ரீகேப் பண்ண முடியுமா யாராவது? அதாவது என்ன பார்த்தோம், கர்ம யோகாவை பத்தி என்ன பார்த்தோம், ஞான யோகத்தை பத்தி என்ன பார்த்தோம் அப்படின்னு ஒரு ரீகேப் பண்ண முடியுமா? நான் தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க, இது வரைக்கும் பார்த்தது. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்றேன். பாதி புரிஞ்சது பாதி புரியாத சொல்றேன் மாதாஜி. அதாவது மாதாஜி அதாவது நம்ம இதுவரைக்கும் கர்மங்களை எப்படி செய்ய போறோங்கிறத இது பண்ணோம். 13th சாப்டர்ல இருந்து அந்த செயல்களை செய்வதற்கு வந்து நமக்கு 5 காரணம் இருக்கு மாதாஜி. அது 13 அந்த காரணம் என்னன்னா, அந்த காரணம் செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு செயலை செய்யறதுக்கான உடல் ஒண்ணு வேணும் மாதாஜி. அதை செய்யறதுக்கும் ஒருத்தர் வேணும் மாதாஜி. அப்புறம் அந்த செய்யறதுக்கு கூட புலன்கள் வேணும். இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் நம்மளை செய்ய வைக்கிறது யாருன்னா பரமாத்மாங்கிற அவருதான் உயர்ந்தவர், அவருதான் இருக்கிறாரு. இது இருந்தா தான் நம்ம வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு இந்த 5 காரணமா அமையுது. அதாவது உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், அதை செய்யறதுக்கு முயற்சி, இதையெல்லாம் கொடுக்கறதுக்கு யாரு இருக்காருன்னா பகவான் கிருஷ்ணர், அவருதான் மாதாஜி. அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு அதாவது நம்ம வந்து பேசுறோம், செய்யறோம், செயல்களை செய்யறோம், அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஆனா எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு இந்த 5 காரணங்களும் இம்பார்ட்டன்ஸா இருக்குது. இதுலயே கூட நமக்கு வந்து ஒவ்வொரு குணங்களை பத்தி இருக்கு மாதாஜி. எதுனாக்க அதாவது இந்த இதுல தியானம், அதாவது என்ன செய்யறோம்னாக்க, அதாவது நம்ம இந்த ஒரு செயலை செய்யும் போது அகங்காரம் இல்லாமலும் பற்றுதல் இல்லாத இந்த மாதிரி இருக்கிறவங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க என்ன ஒரு செயல் செஞ்சாலும், சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கொலையே பண்ணுனாக்க அது வந்து எந்த விதமா பந்தப்படுத்துவதும் இல்லை. அவங்க செய்யறது வந்து இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஒரு மிருகத்தை வந்து யாகத்துக்கு கொடுக்கறோம். அது ஒரு நல்ல அதுல கூட ஒரு நன்மை இருக்குது. ஏன்னா அந்த மிருகம் வந்து அந்த நிலையில இருந்து மேல உயர்ந்த நிலைக்கு போகக்கூடியதாக இருக்குது மாதாஜி. இதெல்லாம் செய்யறவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த காரியத்தையும் பந்தப்படுத்துவது இல்லை மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து அதாவது அறிவு, இதெல்லாம் இந்த செயல்களை செய்யறதுக்கு நமக்கு வந்து அறிவு வேணும். அதோட அது எந்த பொருளை அறிகிறோங்கிற அந்த அறிவு வேணும். அறியப்படும் பொருள் அதை பற்றியும், அது அறிபவன், இந்த 3ம் வந்து
செய்வதற்கு புலன்கள் வந்து செயல்களை உருவாக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம கண்ணை வச்சு பாக்குறோம், அப்புறம் அதை நம்ம இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு செயலை படுத்தும் மாதாஜி. இது வரைக்கும் தான் மாதாஜி தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். வெரி நைஸ் மாதாஜி ஃபார் த சம்மரி. இப்போ வந்து நம்ம பார்த்த 13th வந்து 5 பொருட்கள்னால தான் நம்ம எந்த செயலுமே செய்ய முடியுது. 5 காம்போனன்ட்ஸ்னால we can do. ஸோ அதுல வந்து அதிஸ்தானம்ன்றது வந்து இடம்னு இங்க கவர் பண்ணியிருக்கிறது என்னன்னா நம்ம உடம்பு, ரைட்? ஒரு செயலை நான் செய்யல வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு சின்ன குழந்தைக்கு பலூன் வேணும், ரைட்? சிம்பிளா எடுத்துக்கலாம். பலூன் வேணும் அப்படின்னா அந்த குழந்தையோட உடம்பு ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, அதுதான் பிளேஸ், அதிஸ்தானம், ரைட்? அந்த ஆக்ஷன் ஆகுது என்ன அப்படின்றது. செய்பவன் அப்படின்றது அதோட ஆத்மா, ரைட்? பர்ஃபார்மர்ன்றது இங்க வந்து என்னன்னா கர்த்தா அப்படின்னு சொல்றது ஒர்க்கர், வேலை செய்ய போறவன், ரைட்? 2வது. 3வது பாத்தீங்கன்னா எதை வச்சு செய்யும்? சென்சஸ். இப்போ கை பிடிச்சி இழுக்கும், பலூனை கண்ணால பார்க்கும். அதனால ஞானேந்திரியா அண்ட் கர்மேந்திரியா ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அதாவது எதை வச்சு செய்யலாம்? இன்ஸ்ட்ருமெண்ட், கரணம் அப்படின்னு சொல்லுவோம், சென்சஸ், ரைட்? இந்த 3 வச்சுதான் செய்ய முடியும் மெயினா. சோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா உடம்பு. செய்பவன் கர்த்தா யாரு அப்படின்னா செய்பவன். அண்ட் புலன்கள் வந்து செய்யப்படுவது எதன் மூலமாக செய்யப்படுறது. அப்புறம் பலூன் வேணும் என்ற ஆசை வரணும் இல்லையா? டிசையர் விட்டுருங்க, பட் அதுக்கு எஃபர்ட் போகும். அம்மா எனக்கு பலூன் வாங்கி கொடு, அப்பா நோன் வரு, அழுவும், கத்தும், அதோட எஃபர்ட் தான், ரைட்? ஒரு குழந்தைனால அது. இதுவே ஒரு லவர்னு எடுத்தீங்கன்னா அவன் வந்து ரோஜா பூ பார்ப்பான், அந்த பொண்ணை பத்தி ஃபாலோ பண்ணுவான் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வேலை செய்யறவன் வந்து பிசினஸ் போய் பார்ப்பான், பாஸ்க்கு போவான், அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுவான், யாரெல்லாம் காம்படிஷன் என்னெல்லாம் படிக்கணும் இதெல்லாம் எஃபர்ட்ஸ் போடுவாங்க. இதெல்லாம் பண்ணாலும் அல்டிமேட்லி அந்த பலூன் குழந்தைக்கு கையில வரணுமா, அந்த பெண் வந்து அந்த பையனுக்கு விழணுமா, இல்ல அந்த ஜாப் ஒரு ஒர்க்கருக்கு வேணுமா, அப்படி எல்லாமே டிசைட் பண்ற 5th அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இஸ் சூப்பர் சோல். இந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். பாடி, ரைட்? அதிஸ்தானம். கர்த்தா வந்து செய்பவன், பர்ஃபார்மர். காரணம் அப்படின்றது சென்சஸ், ரைட்? அண்ட் அதை விட எண்டிவர், அதாவது செயல்படுத்துறது, ரைட்? நம்ம எஃபர்ட்ஸ் போடுறது, எண்டிவர் எந்த பாஷை வேணா நம்ம சொல்றது, இது ஒண்ணு. அண்ட் ஃபைனலி பரமாத்மா, இது தெய்வம்ன்றதுதான் அது. சேஷ்டான்றது எண்டிவர், ரைட்? ஸோ அதிஷ்டானம்ன்றது பாடி, கர்த்தான்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த சோல். பேசிக்லி அதிஷ்டானம் குள்ள இருந்து செயல்படுத்துறது கர்த்தா, டூவர் இல்லையா? பர்ஃபார்மர், டூவர்ன்றது சோலை ரெப்ரசென்ட் பண்றது. அண்ட் சோ தேர்ஃபோர் மறுபடியும் ரிப்பீட், அதிஷ்டானம்ன்றது உடம்பு, கர்த்தான்றது ஆத்மா, சோல். அண்ட் நம்ம காரணம் அப்படின்றது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், புலன்கள் நம்ம இதுல. சேஷ்டான்றது எஃபர்ட், எண்டிவர். அண்ட் தெய்வம்ன்றது சூப்பர் சோல், ரைட்? இது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப கிளியரா புரிஞ்சுச்சுன்னா நம்ம மேல போலாமா? ஆல்ரெடி ரிப்பீட்டேஷன் தான் 14th ஸ்லோகம். மாதாஜி, எனக்கு டவுட் மாதாஜி. எஸ். இந்த அந்த 5 ரீசன்ஸ் சொன்னதுல அந்த கர்த்தான்றதுல தான் எனக்கு ஒரே ஒரு டவுட். கர்த்தான்றது சோல்னு சொல்றீங்க, அப்ப சோலும் ஒன் ஆஃப் த ரீசன்ஸ்ன்ற மாதிரி தான் நம்ம இங்க வாசிக்கிறோம். வெரி நைஸ், கரெக்ட். சொல்லுங்க. 13th சாப்டர்ல 30th ஸ்லோகா அது என்ன சொல்லுதுன்னா, எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லாம் செய்கிறது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கிறான் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த 13th சாப்டர்ல இருக்கிற 30th ஸ்லோகால ஆத்மா எதையும் செய்யலன்னு சொல்றாரு. இங்க வந்து ஆத்மாவை ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் சொல்றாரு. இதுதான் எனக்கு கொஞ்சம் கான்ட்ரடிக்டிங்கா. அடிபிளா இல்ல மாதாஜி, நீங்க மியூட்ல பேசுறீங்க மாதாஜி. Voice is not, you are not audible. கேட்கல மாதாஜி. ஒயர் இழுத்துட்டீங்க, எங்க ஹியரிங் ஒயர் இழுக்கலையா? அப்பவும் கேட்கலையே, கேட்கல மாதாஜி. Check your settings Mataji, that Hare Krishna, கேக்குதா? Now it's இப்ப okay. கேக்குது. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஸோ இப்போ கேக்குது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இப்போ வந்து வெரி பியூட்டிஃபுல் கொஸ்டின். இப்போ வந்து என்ன சொல்றீங்கன்னா ஆத்மா, ஸோ பேசிக்கலி 5 ஐட்டம்ஸ் இன்வால்வ் ஆச்சு. ஆத்மாக்கு சம்பந்தமே இல்லையே. வை இஸ் தட் ஆத்மா ஹேவிங் எனி லிங்க் டு எனி ஆஃப் த 5 என்டிவர்? இதுதானே மாதாஜி உங்க கேள்வி?
ஆமாம் ஆமா மாதாஜி. ஏன்னா 30th வந்து சொல்றது என்னன்னா, ஆத்மா செய்யுதுன்னு நினைக்க கூடாது. அப்படி செய்யலன்னு நினைச்சாதான் உண்மையிலேயே ஒரு ப்ராப்பரா பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து ஆத்மாவையும் இன்வால்வ் பண்ண மாதிரி சொல்லுது. அப்போ என்னன்னு எனக்கு அதான் புரியல. கான்ட்ரடிக்டிங் மாதிரி எனக்கு ஒரு இது எனக்கு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்ல பேசிக்கலி இது நம்ம பகவத்கீதா ஹோல் கான்செப்டே வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி அதான். எல்லாமே கான்ட்ரடிக்டரியில தான் இருக்கும். ஒரு சைட்ல வந்து தேவர்களை வழிபடுறது வந்து பார்த்தோம்னா அவர் வந்து மனசுல வந்து நான் தான் கொடுக்குறேன்றாரு. அவனா ஏன் தேவர்களை வழிபடுறோம்? அந்த மாதிரி கான்ட்ரடிக்டரி மாதாஜி இருக்கும். மாதாஜி இங்க Yes. செயற்கை உடல் தான் சொல்லிருக்காங்க. ஆத்மா நீங்க சொல்லலையே மாதாஜி. சொல்லியிருக்காங்க உடல் தான் மாதாஜி. சோ உடல் வேற டூவர் ஆத்மா வேற இல்ல. உடல் வேறு கர்த்தா ஆத்மா வேறு. ஒன் கர்த்தா செகண்ட் மாதிரி இது வந்து அவங்க கேக்குறது வேற. அதிஷ்டானம்ல தான் உடம்பு சொல்லியிருக்காங்க, ரைட்? இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இதுல வந்து ஆத்மான்றத சொல்லியிருக்காங்க. எங்க சொல்றாங்கன்னா கர்த்தான்றத பத்தி அவங்க பேசிட்டு இருக்கோம் நம்ம ரெண்டு பேருமே. செய்பவன் பர்ஃபார்மர்ன்றது அவங்க என்ன சொல்றாங்கன்னா பாடியான்னு. சோ மாதாஜி அந்த கீதா மாதாஜி 2 minutes கொடுங்க, உங்க கேள்விக்கு வரேன். ஃபர்ஸ்ட் மாதாஜி இது முடிச்சிட்டு வரேன். மாதாஜி இப்ப வந்து பிளேஸ்ன்றது என்னோட பாடியில இருக்கிற ஆக்டிவிட்டி, ரைட்? இப்போ லாஜிக்கலி பாத்தீங்கன்னா ஆத்மான்றது ஆல்சோ ஹாஸ் ஒன் மோர் திங், சோல் அண்ட் கான்சியஸ்னஸ். இப்போ அந்த உடம்புன்றது பாத்தீங்கன்னா இஸ் ஜடம், ரைட்? இப்போ உடம்பு வந்து செயல்படுத்துறதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ரீசன் இருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சட்டில் பாடி அப்படின்னுவோம் நம்ம பேசுற லாஜிக்ல. பட் அந்த சட்டில் பாடியோட ஒரிஜினல் ஆசைகள்ல தான் நம்ம வந்து ஆத்மா வந்திருக்கு. ஸோ பேசிக்கலி பாத்தீங்கன்னா நம்ம ஆத்மாக்கு கிருஷ்ணர் வேணும்னு சொல்றோம், ரைட்? லாஜிக்கலி. சோ இப்போ ஆத்மா வந்து என்ன பாடிக்குள்ள இருக்கு. இப்போ அந்த ஆத்மா அந்த பாடிக்குள்ள இருந்து இப்போ ஏதாவது ஒரு ரிசல்ட் வரதுக்கு ரீசனா இருக்கு, ரைட்? டூவரா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சேரியட் எடுத்துக்கோங்க. நார்மலா நீங்க பாத்தீங்கன்னா ஐம் கோயிங் பேக் டு த இனிஷியல் சாப்டர், 3rd சாப்டர்ல பாத்தீங்கன்னா வண்டி ஓட்டுறது அப்படின்னு சொல்லுவோம். வண்டியை தான் பாடின்னு கம்பேர் பண்ணுவோம். அந்த வண்டி ஓட்டுறவன் ஆத்மா அப்படின்னு பார்ப்போம். டியூ ரிமெம்பர் தட் நம்ம இதுல விக்டோரியா மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி எஸ் ஞாபகம் ரைட். இருக்கு சோ இல்ல. சோ ஐம் கோயிங் பேக் டு தட் பர்டிகுலர் கான்செப்ட். அப்போ வண்டி ஓடுறதுக்கு காரணம் பாடி தானே போய் தான் மாதாஜி? ஆக்சுவலா அதுல உட்கார்ந்து இருக்கிற பேசஞ்சர் இல்லையா மாதாஜி? அதான் சொல்றேன், பேசஞ்சர். வண்டி ஓட்டுறது வந்து பாடி, சாரி, அந்த பேசஞ்சர் வந்து சோல் அப்படின்னு ரெஃபர் பண்றோம், ரைட்? அந்த வண்டியில. சோ அந்த சோல் வந்து கம்ப்ளீட்லி சம்மந்தமே இல்லாம இருக்காது, ஆக்டிவா காட்டும். அங்க ஒரு பாஸ் போடுங்க. இன்னொரு கான்செப்ட்லயும் பாத்தீங்கன்னா ஆத்மா பை இட் செல்ஃப் வில் நெவர் பி இன்ஆக்டிவ். கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லுவாரு, நம்ம வந்து ஆத்மா இஸ் ஆல்வேஸ் ஆக்டிவ் அப்படின்னு ஒரு டாபிக் வரும், உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா. என்னன்னா இட் கெனாட் பி, அதாவது ஹையர் டேஸ்ட் வரும் இல்லையா, விஷயான்வினி வர்த்தத்தை செகண்ட் சாப்டர், நிராகசியதேனா ரசோவர்ஜம் ரசம் அப்பியச பரம் திருஷ்டுவா நிவர்த்தித்தே. ஏன்னா ஆத்மா cannot be, நிறைய இடத்துல வரும், பட் ஐம் டேக்கிங் த செகண்ட் சாப்டர். ஆத்மா பை இட் அதனாலதான் செல்ஃப், மாதாஜி ஆத்மா வந்து முக்தி அடைஞ்சா கூட கிருஷ்ணரை அடைஞ்ச பிறகும் கூட அவருக்கு போய் சர்வீஸ் பண்ண போகுது. ஏன்னா அது எப்பவுமே ஆக்டிவ், எக்ஸலன்ட், அதனால சும்மா இருக்கவே முடியாது. இட் இஸ் ஆக்டிவ், ரைட்? சோ இங்க வந்து பாடி அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பாடி வந்து செயல்படுறது, பட் கான்சியஸ்னஸ் இருக்கிறதாலதான் இந்த கான்செப்ட் வருது, ரைட்? இப்போ அந்த சோல்ன்றது அந்த ஆத்மா உடம்புக்குள்ள இருந்து என்ன ஆகுது, ஒரு ரிசல்ட்டை கொண்டு வர செய்யுது. சோ டூயர்ன்றது வந்து பாடி ஒண்டியா அப்படின்னா ஒரு கான்செப்ட்ல எடுத்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த ஆத்மா, அதாவது அந்த கான்சியஸ்னஸ் என் உடம்புல வந்து நான் வந்து எல்லாம் பண்ணோன்ற வலிமை எனக்கு உடம்புல இருந்தாதான் நான் பண்ண முடியும், ஒரு சைட்ல வைங்க. ஆனா மை ஆத்மா வில் ஆல்வேஸ் கிரேவ், என்ன வேணா நான் கிரேவ் பண்ணுவேன். ஆத்மா கிருஷ்ணரையும் கிரேவ் பண்ணலாம். இப்போ சட்டிலா இருக்கிறதுனால நீங்க சொல்லுவீங்கல்ல மாதாஜி, ஆசைப்படுறது வந்து ஆத்மா இல்ல, கிருஷ்ணரை ஆசைப்படுறது ஆத்மா. நல்ல செயலை ஆசைப்படுறதும் கெட்ட செயலும் ஆசைப்படுறதும் ஆத்மாக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைப்போம். அப்போ கிருஷ்ணரை கொடுத்தா ஏன் ஆத்மா இஸ் சாட்டிஸ்ஃபைட்? உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா ஆத்மா வாண்ட்ஸ் கிருஷ்ணா. ஆனா அந்த செயல்படுத்துற டூவர் எடுத்தீங்கன்னா கர்த்தா அப்படின்னா ஹெட் ஆஃப், கரெக்டா சொல்லணும்னா கர்த்தான்ற வேர்ட் வந்து நம்ம தமிழ்ல இருக்கான்னு தெரியாது, பட் இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா கர்த்தா ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். தட் மீன்ஸ் ஹூ இஸ் த ஹெட் ஆஃப் த ஃபேமிலியோ ஹி இஸ் கால்ட் கர்த்தா. அந்த கான்செப்ட்ல இருந்து போனா ஹூ இஸ் த ஹெட் ஆஃப் த என்டையர் பாடி ஆக்ஷன் மாதிரி சூப்பர் சோல் விட்டுருங்க, நம்ம உடம்புக்கு ஹூ இஸ் த ஹெட்? ஆத்மா தான் மாதாஜி. ஆத்மா இஸ் த ஹெட் ஆஃப் அவர் பாடி, ரைட்? சோ பிளேஸ் வந்து இந்த பிளேஸ்ல நடக்குது. எனக்கு ஒரு பலூன் வேணும் அப்படின்ற ஆசை எனக்கு இருக்குன்னா, நான் ஒரு குழந்தையா இருந்தா அந்த பலூன் என்ற அந்த கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடி போய் எனக்கு பலூன் வேணும் அப்படின்னு கண்ணு பாக்குது, இட் பிகம்ஸ் த செகண்ட் பார்ட் ஆஃப் த திங். அதாவது காரணம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னால எனக்கு அந்த ஆசை வருது. போக போக உங்களுக்கு புரியும், பட் ஐம் ஜஸ்ட் ட்ரைங் டு எக்ஸ்பிளைன் டு யூ டு த எக்ஸ்டென்ட் ஐ எம் ஏபிள் டு எக்ஸ்பிளைன்.
உடம்பு மூலமா அந்த பிளேஸ் மூலமா தான், அதாவது என் கை தான் ஃபீல் பண்ணோம். ஸோ காரணம் மூலமா ஐ பார்க்கும். ஸோ இதெல்லாம் இந்திரியா ஆல இருந்தாலும் ஆக்சுவலா வந்து அந்த ஆக்டிவா பண்ணணும் அப்படின்ற பாவம் வந்து பாடிக்கு வராது. த பாடி இஸ் ஹேவிங், இப்போ என்ன சொல்லுங்க, மைண்ட் வந்து திங்கிங், ஃபீலிங், வீலிங். இதோட நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக் எல்லாம் இது கிளாரிஃபை ஆகும். ஒரு 2 minutes இந்த பாஸ் பண்ணுங்க. பட் இந்த கான்செப்ட் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ பாடி ஒன்று இன்வால்வ்டு, என்னெல்லாம் ஐட்டம்ஸ் இன்வால்வ் வச்சுக்கலாம், 5 things இன்வால்வ். ஒன்று பாடி, இன்னொன்னு வந்து ஆத்மா. அதனாலதான் எந்த செயலுமே ஆத்மபூர்வமா பண்ணுவாங்க, ரைட்? ஏன்னா ஆத்மா இஸ் இன்வால்வ் இந்த செயல். வெதர் ஆத்மா டிசைட்ஸ் ஆர் டிக்டேட்ஸ்ன்றது பக்கத்துல வைங்க. பட் ஆத்மாவும் செயல்படுறது. ஆத்மா செயல்படாம நம்ம எதுவுமே செயல் பண்ண முடியாது. பரமாத்மாவும் அப்ரூவல் கொடுக்கணும், இல்லைன்னா அதுவும் முடியாது. நம்ம அதுக்கு எஃபர்ட்ஸ் போடணும், ரைட்? சோ நீங்க சொன்ன 5 நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். பாடி முயலா செயலாடுது. ஆனா ஆத்மாதான் அந்த என்டிவர் பண்ணணும் அப்படின்றது பாடி என்டிவர் பண்றது. பட் அந்த இம்பீட்டஸ், ஐ வில் பிரிங் டு இம்பீட்டஸ், இஸ் கிவன் பை ஆத்மா, right? Whether it be my atma or paramatma or another external spiritual master atma is secondary. But on the performer and karta andradha becomes a head. செயல்படுத்த கூடிய actions வந்து with the help of senses. இதுதான் broadly I'm able to explain from this. ஆனா நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா அடுத்த வருஷத்துல வந்து I'll be able to, like, இப்போ next சொல்ல you will be having clarity. I know 100% you may not be convinced, but in the version முடிச்சு ஒரு 20th verseக்குள்ள you might get clarity. So அதனால is it okay for you to wait and see if you're getting an answer? ஒருவேளை அதுவும் முடியலன்னா I'll go and refer and come back as to how I can explain to you. Is that okay by end of the class? ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன். 13th சாப்டர்ல இருக்கிற 30th ஸ்லோகால அந்த வேர்ட் யூஸ் பண்ணிருக்குது வந்து ஆத்மா. ஆனா இங்க இந்த ஸ்லோகால ஆத்மான்ற வேர்டே யூஸ் பண்ணாம கர்த்தான்னு சொல்லியிருக்கு. அதுதான் டிஃபரன்ஸ். அது ஒன்னையும் சொல்லிடுறேன், வேற ஒண்ணும் இல்ல. Let me go to 13.13 PG. 13.30, right? Okay. ஓகேவா மாதாஜி? ஸ்லோகாவா வேண்டாம் மாதாஜி, வேண்டாம், not required. கர்த்தாங்கிறது செய்ய, அந்த ஆத்மா வந்து செய்ய வைக்கிறதா மாதாஜி? doer ஆத்மா செய்ய வைக்கிறது. டூவர் யார் பண்றா? கர்த்தானா ஹெட் ஆஃப் த ஃபேமிலி மாதிரி இல்லையா? சோ டூவர் யார் பண்றா? பர்ஃபார்மர். அதுதான் கர்த்தான்ற மீனிங். ஓகே மாதாஜி, ரைட். இப்போ நெக்ஸ்ட்டுக்கு போலாம். அதை கொஞ்சம் பார்க் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டுக்கு நம்ம போயிட்டு நம்ம திரும்ப வரலாம். கீதா மாதாஜி உங்களுக்கு கிளியர் ஆச்சா? பிகாஸ் ஐ திங்க் ஷி இஸ் டாக்கிங் டிஃபரண்ட். நீங்க வேற சொல்லிட்டு இருந்தீங்க, அதனால தான் இன்டரப்ட் பண்ணேன். ஓகே மாதாஜி, புரியுது மாதாஜி. ரைட். இப்போ ஆத்மா குறிக்குது. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்போ செயல்கள்னா 2 செயல் செய்யலாம் மாதாஜி. ஜெகச்சத்திரபுரம் சொன்னாரு, அதாவது தேவர் வழிபாட்டாகோ தேவர் மூலயமா நான் உங்களுக்கு அருள் புரியும் சொல்றாரு. இன்னொரு இடத்த வந்து தேவர்களை வழிபாடு முட்டாள்னு சொல்றாரு. 2 முரண்பாடா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அதை கேட்பாங்க, லேடி கேட்டதுக்கு, எனக்கே தெரியல, நீங்க சொல்லுங்க. இது முரண்பாடு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஆச்சாரியில ஃபாலோ பண்ணுங்க, அவங்க புக்ஸ படிங்க, உங்களுக்கு அது தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் மாதாஜி சொல்ல வந்தேன். ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி இப்ப என்னன்னா ரைட் ஆர் ராங் ஆக்ஷன் அப்படின்னு பாக்குறது. ஆக்ஷன் எது வேணா பண்ணலாம். இப்போ வந்து என்கிட்ட 10 ரூபாய் இருக்கு. நான் 10 ரூபாயில வந்து சந்தனமும் வாங்கலாம், கிருஷ்ணருக்கு ஒரு பூவும் வாங்கலாம், நான் எனக்கு வந்து பவுடரும் வாங்கிக்கலாம், இல்ல நான் ஒரு சிகரெட்டும் வாங்கலாமா வாங்க வேணாமா? வாங்கிக்கலாம், ரைட்? சோ ஒரு ஆக்ஷன் வந்து ரைட், ஒரு ஆக்ஷன் வந்து ராங், ரைட்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆக்ஷன் எல்லாம் பண்றது வந்து பார்த்தோம்னா அதான் நான் சொன்னேன், நம்ம விஷ்ணு சாஸ்திராமோட இதுதான் பாடி மைண்ட் வேர்ட்ஸ், BMW, பாடி மைண்ட் ஸ்பீச், எப்படி வேணா சொல்லலாம். இதை வச்சு, அதாவது ரைட் ஆக்ஷன் ஆர் ராங் ஆக்ஷன் பர்ஃபார்ம் பண்றது எது வச்சு வேணா பண்ணலாம். நான் உடம்ப வச்சு பண்ணலாம், மனசாலையும் பண்ணலாம், வாயாலையும் பண்ணலாம். இந்த 3ஆலையும் பண்ற செயல்கள் எல்லாமே இந்த 5 ஃபேக்டர்ஸை சார்ந்து இருக்கு. கிளியரா? இந்த 5 கோஆபரேஷன் இருந்தாதான், இல்ல இந்த 5ம் சேர்ந்தா, அது சொல்லுவாங்கல்ல 5 விரல் சேர்ந்தாதான் பண்ண முடியும்னு. இந்த 5ம் சேர்ந்தாதான் பாடியாலேயோ மைண்டாலேயோ வார்த்தையாலேயோ நான் ஒரு ஆக்ஷனை செய்ய முடியும். வில்லிங்கா இருந்தாலும், நல்லதா இருந்தாலும், கெட்டதா இருந்தாலும், ரைட்? இப்போ என்னோட உடம்பும் கோஆபரேட் பண்ணணும், என் ஆத்மாவும் கோஆபரேட் பண்ணணும். ஆத்மாக்கு பிடிச்சிருக்கா இல்ல இல்லையான்றல கோஆபரேட் பண்ணணும். ஏன்னா பிடிச்சிருக்குன்றது வேற, கோஆபரேஷன் வேற. கெட்ட செயல் சூப்பர் சோல் பரமாத்மாக்கும் பிடிக்காது, பட் கோஆபரேட் பண்ணணும். ஒத்துக்கிறீங்களா நான் சொல்றது? உங்க எல்லாருக்குமே கோஆபரேஷன் இஸ் டிஃபரெண்ட். ஒத்துக்கிறோம் மாதாஜி, ரைட்? வீட்டுல ஒரு குழந்தை எனக்கு அடம் பிடிக்குது, எனக்கு பலூன் பண்ணலன்னா நான் இங்கே உட்காந்து அழிவேன், தலையை போட்டு அடிச்சுப்பேன் அப்படின்னா அந்த பிடிக்கவே பிடிக்காது நம்மளுக்கு. ஐஸ்கிரீம் சாப்பிடணும் கூடாதுனாலும் தலையை போட்டு வச்சுப்பேன். எல்லாரும் இருக்காங்க, இப்ப வேணா அப்புறமா மொத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருவோம். பிடிச்சு வாங்கி கொடுக்கல, ஆனா அந்த டைம் நம்ம பண்றோம், ரைட்? சோ பேசிக்கலி நம்மளுக்கு பிடிக்காமலும் பண்றோம். அதே மாதிரி ஆத்மா ஆர் பரமாத்மா மே நாட் பி இன் ஃபேவர், பட் ஸ்டில் வி மைட் டூ சம் ஆக்டிவிட்டி.
அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால பாடியாலேயோ மைண்டாலேயோ வார்த்தையால செய்யும் ஒரு செயல்களுக்கும் 5 ஃபேக்டர்ஸ், இந்த 5 அந்த 5 வச்சுதான் பண்ண முடியும். ரைட்? இண்டிபெண்டா பண்ண முடியாது. ஆனா இப்போ சில தடவை வந்து நிறைய பேர் செல்ஃப் மேட் மேன், செல்ஃப் மேட் விமன், நானே சொந்தமா பண்ணேன் அப்படின்றது ரொம்ப காமனா பண்ணிருப்போம். இந்த 5 கன்சிடரே பண்ண மாட்டேன். அப்படி பண்ணாதவங்க வந்து முட்டாள்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களால உண்மையை பார்க்க முடியல, கிளியரா அவங்களுக்கு கிளாரிட்டி இல்லை அப்படின்றத சொல்றாங்க. இப்ப வந்து இதுவே ஆப்போசிட்டா இருக்கலாம். இது யாருன்னா அப்படின்னு சர்வோபாணி வினிர்முத்தம் தத்பரித்வேன சேவனம் ரிஷிகேஷ பக்தி உத்தம. ரைட்? இப்போ எதுக்கு அதை சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து அகங்காரம் இருக்கு, நானே நீ மை என்றதே ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம். ரைட்? இப்போ வந்து அந்த அகங்காரம் வந்து எதனால என்ன ஆகுது? இப்போ அந்த அகங்காரம் இல்லை வச்சுக்கோங்க. அப்பனா என்ன ஆகுது? அகங்காரமே எனக்கு இல்லை ஒரு உங்களுக்கு இல்லை, நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம என்டாங்கிள் ஆக மாட்டோம். நம்ம எதுல என்டாங்கிள் ஆக மாட்டோம்? கட்டுப்பட மாட்டோம். எதுல கட்டுப்பட மாட்டோம்? பௌதிகத்திலே மாதாஜி. பௌதிகத்துல கட்டுப்பட மாட்டோம், குணங்கள்ல கட்டுப்பட மாட்டோம். சோ எதனாலயும் நம்ம கட்டுப்பட மாட்டோம். அதனால அப்படியே ஒரு கொலை செஞ்சாலும் அவன் வந்து கொலையும் செய்யலை, அவன் ஆக்ஷன். இப்ப நீங்க கேட்டீங்க எப்படி மாதாஜி சம்பந்தமே அவனை போய் ஒருத்தரை கொலை செய்யலாமா? இல்ல. நம்ம கொலை செய்யறதுக்கு மோட்டிவ் இருக்கா? எந்த மோட்டிவ் இருந்தாலும் நம்ம காலி. எப்படி மாதாஜினா அப்படிதான். இப்போ மிலிட்டரியில கொலை பண்ணனா பண்றான், இப்ப அவனை ஜெயில எடுத்து போடுவாங்களா? மாட்டாங்க மாதாஜி. மாட்டாங்க. ஏன்? கொலை தானே, அவங்க தப்பு வந்து தானே. அவங்க நாட்டை வந்து செக்யூரிட்டியா பாதுகாக்கிறதுக்காக. இருக்கிறாங்க, நாட்டுக்காக அவங்க காவல் காக்குறாங்களா மாதாஜி? ரைட். அவனோட எண்ணம் நல்லது. அதே நெல்ல வரவன் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணை வந்து பிரச்சனை பண்றான், ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு அவன் எடுத்துன்னு போய் அவன் கன் எடுத்துன்னு போய் அவனை கொலை பண்ணா அவனுக்கு என்கொயரியாவது நடக்குமா நடக்காதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஸ் நாட் அதெல்லாம் அலோன். நடக்கும். நடக்கும் என்கொயரி மாதாஜி. நடத்துவாங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து இங்க வந்து பர்சனலி என்னோட நெய்பர் அப்படின்ற பாவம் வருது. இதுவும் என்னோட கண்ட்ரின்னு வருது, இல்ல. பட் அதுல he is not doing on his own. He is only following the direction of the head. இப்போ நீங்க சொல்வீங்க மாதாஜி அப்ப வந்து அந்த ஹெட் வந்து டிசைட் பண்ணலாம்னா ஹெட்டுக்கு வந்து அந்த ரைட் அதிகாரம் இருக்கு. இப்போ உங்களை ஒண்ணு கேட்கணும். அடிக்கடி நான் தாரிஸ்ரீ மேம் சொல்றது, ஒரு வைஷ்ணவாவை திட்டினா வைஷ்ணவ அபராதம் வரும். கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி. எஸ் மாதாஜி. இத்தனை பேர் இருக்கீங்க. காலையில நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன், ஈவினிங் ஒரு 60 பேருக்கு பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக் எடுக்கிறேன். திட்டத்தட்ட ஒரு 100 டிஃபரெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நாள்ல நம்ம என்கவுண்டர் பண்றோம் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 2-3 பேருக்கு டோஸ் விழும், என்கிட்ட இருந்து கண்டிப்பா விழும். ரைட்? அப்ப எனக்கு வைஷ்ணவ அபராதம் வருமா வராது? உங்களுக்கு வராது மாதாஜி. உங்களுக்கு உங்களுக்கு வராது மாதாஜி. நல்வழிப்படுத்துறதுக்காக நீங்க அவங்களுக்கு சொல்றீங்க உங்களோட மாதாஜி. அதுக்காகத்தான். உங்களை இதுதான் நான் ரொம்ப ஸ்டூடெண்ட் திட்டுறீங்க. ஸ்டூடெண்ட் இது ஆச்சாரியாக்கு அதிகாரம் இருக்கு. அதிகாரம். தேங்க்யூ சோ மச். ஸோ ஐ எம் த அதிகாரி, நாட் உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி, கனிஷ்ட அதிகாரி இல்ல. ஐ எம் கனிஷ்டா, பட் ஸ்டில் ஐ ஹாவ் த அதிகாரம். ஏன்னா ஐ எம் கனிஷ்ட, வி ஆர் ஆல் கனிஷ்ட ஸ்ரத்தாவான். ஓகே, பட் ஐ ஹாவ் த அதிகாரம் பிகாஸ் ஐ எம் சிட்டிங் ஹியர் அஸ் அ டீச்சர், irrespective ஆஃப் மை ஏஜ். நான் உங்களை விட யங்கரா இருக்கலாம், இல்ல உங்களை விட பொறுமை இல்லாமலும் இருக்கலாம், உங்களை விட குறைச்சலான படிப்பு கூட இருக்கலாம், ஆனா நான் செகண்ட் ஃபெயிலா கூட இருக்கலாம். ஆனா இந்த ஸ்தானத்துல இருக்கிறச்சு ஐ எம் ஹேவிங் த அதிகாரம். அதே மாதிரி நீ ஷூட் பண்ணுன்னு சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு, கன் எடுத்து ஷூட் பண்ற அதிகாரமும் அவருக்கு இருக்கு. அந்தனால இஸ் நாட் பவுண்ட், ஏன்னா இஸ் டூயிங் இஸ் டியூட்டி. ரைட்? இப்போ அர்ஜுனரோட பொசிஷனும் அதான். என்னோட மாமா என்னோட மரம் அதெல்லாம் பார்க்க கூடாது. அவர் வந்து he has to be doing only his duty. இது வரைக்கும் தான் நான் விட்டேன். 18 ப்ராடர் லைன்ல சொல்லி விட்டேன். 18 கொஞ்சம் இன்னும் மறுபடியும் சொல்லலாம். ஸோ 18 பாத்தீங்கன்னா ஞானம் அப்படின்றது நாலேஜ். ரைட்? நேயம் அப்படின்றது ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். பரிஞானா அப்படின்றது பலூன் வச்சு சொல்லலாம், ஈஸியா இருக்கும். ஒரு பலூன் இருக்கு, அந்த பலூனோட ஞானம் அப்படின்றது என்னன்னா, ஓகே, ஆப்ஜெக்ட் ஆஃப் நேயம்ல இருந்து வர நேயம்ன்றது என்னன்னா பலூன். ரைட்? அதான் ஆப்ஜெக்ட். சோ பலூன்ன்றதுதான் நேயம். இப்போ குழந்தை வச்சிருக்கு, குழந்தைக்கு தெரியும் பலூன்னு, அதனால அதுதான் பரிஞானா, பரிஞாத்தா. அந்த பலூன் பத்தி அந்த குழந்தைக்கு தெரியும். அதுக்கு பலூன் பத்தி என்ன நாலேஜ் இருக்கு குழந்தைக்கு? பலூன் பறக்குங்கிற இது வரைக்கும் தெரியும் அவனுக்கு, அவ்வளவுதான். அவ்வளவுதான், அதுக்கு தெரியும். ஊதலாம், அதுவும் தெரியும். ரைட்? அது கலர் ரெட் நிறைய தெரியுது பாருங்க. உங்களுக்கு தெரியல, குழந்தைக்கு கூப்பிட்டீங்கன்னா அது ஒரு 10 நிமிஷம் பேசும். ரைட்? அதுக்கு கரெக்ட் தானே? ஞானம் வந்து இருக்கு, அதுக்கு நாலேஜ். சோ பேசிக்கலி ஞானம்ன்றது நாலேஜ் அபவுட் த ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட்ன்றது என்னன்னா அதுதான் நேயம். பரிஞாத்தா அப்படின்றது அந்த குழந்தை. இது கிளியரா புரிஞ்சுச்சா? எஸ் மாதாஜி. ரைட்? ஐம் ஜஸ்ட் கிவிங் an example, a very crude example, balloon. பட்
என் இது புத்திக்கு தகுந்த மாதிரி. எனக்கு சொல்ல தெரியல மாதாஜி, நீங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க மாதாஜி. தேங்க்யூ. ஹரிபோல். சோ இது ஒரு செயல்ல இருக்கும். கர்மான்றது நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். கர்மானா ஒர்க். ஓகே, இப்போதைக்கு ஒர்க்னு எடுத்துக்கோங்க. குட் ஒர்க் பேட் ஒர்க் எல்லாம் பக்கத்துல வச்சிடலாம். ஒர்க், ரைட்? கர்மா வந்து ஒர்க். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது இந்த ஸ்லோகா வச்சுதான் சொல்றேன். சோதனா அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்பீட்டஸ், இன்ஸ்பிரேஷன். இப்ப வந்து யார் மூலமான்றது பக்கத்துல யார் மூலமா வேணா இன்ஸ்பிரேஷன் இருக்கலாம். இட் கேன் பி யோர் செல்ஃப் இன்ஸ்பிரேஷன், ரைட்? அதாவது ஆத்மா மூலமா வந்திருக்கலாம், இல்ல உங்க குரு சொல்லி இருக்கலாம், எப்படி வேணா. காரணம் அப்படின்றது நான் ஆல்ரெடி சொன்னேன். இன்ஸ்ட்ருமெண்ட் என்னன்னா சென்சஸ், ரைட்? கர்மேந்திரியா, ஞானேந்திரியா, எதை வச்சு வேணா இருக்கலாம். சோ இது கர்த்தான்றவன் டூவர். சோ இந்த கான்செப்ட் புரிஞ்சுச்சா மறுபடியும்? சோ பேசிக்கலி என்னெல்லாம் இருக்குன்னு சொல்றேன். இப்போ இந்த 18 ஸ்லோகால வந்து ஃபர்ஸ்ட் 3 நான் சொன்னேன். நோயிங், நாலேஜ், அந்த பலூனோட நாலேஜ், ஆப்ஜெக்ட் பலூனு, அந்த பர்சன் பரிஞாத்தா, அதாவது நோயர். நான் எனக்கு தான் தெரியும், நான் தான் குழந்தைன்னா நான் தான் நோயர், எனக்கு ஞானம் இருக்கு, ரைட்? அந்த ஆப்ஜெக்ட் நேயம்ன்றது பலூன் என்றதுதான். இந்த 3 ஃபேக்டர்ஸ் புரிஞ்சுச்சு இல்லையா? இந்த 3 ஃபேக்டர்ஸ், அதாவது இந்த 3ம் என்ன ஆகுது? இந்த 3னால இப்போ நான் நெக்ஸ்ட் 3 பண்ண போறேன். பார்த்துட்டேன், இதை பத்தி தெரியும். நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு பலூன் வேணும், அழுறேன், கத்துறேன், அதெல்லாம் விடுங்க. பட் சோ எனக்கு வந்து வேணும்ன்ற அந்த மோட்டிவேஷன் வந்துச்சு, கரெக்டா? இம்பீட்டஸ் வந்துச்சு, ஆசை வந்துச்சு, கரெக்டா? சோதனா, மோட்டிவேஷன் வந்துச்சா இல்லையா? யூ கால் இட் இம்பீட்டஸ், யூ கால் இட் இன்ஸ்பிரேஷன். எஸ் ஆர் நோ? எஸ் மாதாஜி. I've got it, right? அது ஓகே. இந்த 3 ஃபேக்டர்ஸ் என்ன மோட்டிவேஷன் ஆக்ட். இப்போ வந்து நான் இந்த 3 ஃபேக்டர்ஸ் என்னன்னா 3 ஃபேக்டர்ஸ் that motivate the action. நான் வந்து எனக்கு அந்த பலூன் வேணும், செயல் இனிமே தான் படுத்த போறேன். ஆனா எனக்கு அந்த மோட்டிவேஷன் வர்றது இந்த 3 நாள். எனக்கு பலூன் என்னன்னு தெரியும். இதுவே 3 மாச குழந்தைக்கு தெரியாது. ஏன்னா அந்த 3 மாச குழந்தைக்கு நாலேஜ் இல்ல. ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ் இருக்கலாம், ஆனா அந்த குழந்தை அந்த குழந்தை இஸ் a knower, does not know. ஆனா இதுவே 3 இயர் சைல்டுக்கு வந்து 3 இயருக்கு என்ன சொல்லுவீங்க தமிழ்ல? வயது, ரைட்? வயது குழந்தைக்கு வந்து பலூனை பத்தின நாலேஜ் இருக்கு. அதனால இந்த 3 ஃபேக்டர் இருந்தாதான், ஞானம், நேயம் அண்ட் பரிஞாத்தா இருந்தாதான் எனக்கு மோட்டிவேஷனே வரும் ஆக்ஷனுக்கு, கரெக்டா? இப்போ இந்த 3 இப்போ வந்து செயல் மோட்டிவேஷன் ஒரு சைடு, செயல்படுத்துறது இன்னொரு சைடு, கரெக்டா? இப்போ வந்து எது வேணா நீங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க. நான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணணும்ன்றதுன்னா ஓகே, இப்போ வந்து என்ன கிளாஸ்? இப்போ என்ன கிளாஸ்ன்றது நாலேஜ், பகவத்கீதா. பகவத்கீதான்றது ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட்னு சொல்ல முடியாது, பட் இந்த கான்டெக்ட்க்கு, ரைட்? பகவத்கீதான்றது கிருஷ்ணர் பத்தி பேச போறோம், அது இதுன்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியும். இதுதான் 3 ஃபேக்டர்ஸ் நீங்க இந்த கிளாஸ் வரத்துக்கு. இப்போ செயல்படுத்துறதுக்கு 3 வேணும். இப்போ நீங்க சென்சஸ், காதால கேக்குறீங்க, கண்ணால பாக்குறீங்க, ரைட்? அதே மாதிரி குழந்தை வச்சு எடுத்தோம்னா அதுக்கு வந்து என்ன வேணும்? கையால பிடிச்சுக்கும் பலூன், கண்ணால பாக்குது, ரைட்? வேலைன்னா பென்ல நோட் பண்ணிப்பீங்க, காதால கேக்குறீங்க, எல்லாமே லைக் லிசனிங், எல்லாமே ஆக்ஷன்ல வரும். குழந்தை வந்து கத்தும், அழும், கெஞ்சும், கேட்கும், எப்படி வேணா செயல்படுத்துது. டூவர். இது வந்து என்னன்னா சென்ஸ், அப்புறம் அந்த வேலை, அண்ட் டூவர்ன்றது பண்றவன், ரைட்? அந்த குழந்தைனா குழந்தை. இப்போ நீங்க எல்லாம் பகவத்கீதா இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன், அந்த வேலையை செயல்படுத்துபவர்கள், ரைட்? இந்த 3 நாளதான் நம்ம அந்த 3 ஃபர்ஸ்ட் 3 நாள அந்த மோட்டிவேஷன் வருது. இந்த 3 நாள செயல் செய்யும் பட முடியுது. ஐ எம் ஏபிள் டு டூ, அந்த ஆக்ஷன் பண்ண முடியுது. எப்படி அந்த குழந்தை வந்து பார்த்துட்டு அப்படியே ஜடமா இருந்தா குழந்தையால ஆக்ட் பண்ண முடியாது. ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணும்? அதோட சென்ஸ் மூவ் ஆகுது, ரைட்? பாடி மூவ் ஆகுது, பலூன் கிட்ட போகும், எனக்கு வேணும்னு குதிக்கும், வேலை செய்யுது. டூவர் அது செய்யுது. டூவர்ன்றது ஆத்மா. சோ இந்த 3 ஒர்க்கர், டூவர், இந்த கான்டெக்ட்ல வந்து நீங்க வந்து என்ன சொல்றது, நீங்க யூ கேன் டேக் இன் எனி ஃபார்ம். இப்போ கர்த்தான்றதால நான் ஆத்மான்றதால அந்த ஆத்மால ஸ்டிக் பண்ணிட்டு இருக்கேன். சோ இதை வச்சுதான் பண்ண முடியுது. சோ கர்மா, கர்த்தா அண்ட் பேசிக்கலி அந்த பர்டிகுலர் ஆக்ஷன் கர்மா, ரைட்? அது பண்ண முடியுது அப்படின்றத எதுக்கு? சாரி, சென்சஸ் விச் இஸ் காரணம். இந்த 3 தான் பண்ண முடியுது. இந்த 6மே, அதாவது ஃபர்ஸ்ட் 3 leads to the next 3. Understood? Because otherwise I will explain little more about this. ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. அப்போ அறிபவனும் செய்பவனும் ஒண்ணா மாதாஜி? அறிபவன் செய்பவன், எஸ். இன் திஸ் கேஸ் எஸ். இந்த கான்டெக்ட்ல அறிபவன் அண்ட் செய்பவன் இஸ் சேம். ஓகே ஓகே மாதாஜி. ரைட். சோ இப்போ வந்து வெரி நைஸ் அட்வான்ஸ். சோ அதனால வந்து இப்போ அதனாலதான் நம்ம பார்த்தோம் 17th verse நான் போனேன்னா, who is perfect in doing everything அப்படின்னா அவன் வந்து இல்யூஷன்லயே இல்லாதவன். அதனாலதான் அவனுக்கு கரெக்டான அறிதல்.
ஆனா இல்யூஷன்ல இருந்தா அவன் அறிதல் தப்பா இருக்கும், ரைட்? ஏன்னா நான் ஐன்றது காட்லெஸ்னஸ் ஆகும். இப்போ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருந்தா, சோல்ஜர் ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி, அவனுக்கு வந்து கரெக்டான அறிதல் இருந்தா அவன் கரெக்டா செயல்படுத்துவான், தப்பான அறிதல் இருந்தா தப்பா செயல்படுத்துவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ அதனால கம்மிங் பேக், இன்ஸ்பிரேஷன், இம்பீட்டஸ், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மைண்ட்ல இருந்து வருது, ரைட்? வேர்டு மைண்ட் வந்து திங்கிங், ஃபீலிங், வில்லிங் வருது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இம்பீட்டஸ் எனக்கு மோட்டிவேஷன் ஆகுது, நான் இன்ஸ்பயர் ஆகுறேன், ரைட்? இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து நான் செயல் பண்ணணும்னா பிளான் போடுவேன். குழந்தை கூட பிளான் போடுவோம், எப்படி அம்மாவை கேட்கறதா, அப்பாவை கேட்கறதா, திருடுறதா, பலூனை பைசா பாக்கெட்ல இருந்து எடுக்கிறதா, நிறைய பிளானிங் ஆகும். ஓகே, என்ன பண்றது, கரெக்ட் ராங்குக்கு போகாதீங்க. இப்போ ஜஸ்ட் இப்போ நேச்சுரலா பலூன் கிட்ட போகுது, எப்படி வேணா போகலாம், திருடலாம், அம்மாவை கேட்கலாம், பிளானிங் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் எக்ஸிகியூஷன் ஸ்டேஜ், அதுதான் அந்த இது ஃபர்ஸ்ட் 3 வந்து ஆக்ஷன்ஸ் டு டூ இட், ஃபைனலா பண்றது எல்லாம் சேர்த்துதான் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம், ரைட்? ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சைக்கலாஜிக்கல் தான் ஸ்டார்ட் ஆகும், திங்கிங், ஃபீலிங், வில்லிங்ல ஸ்டார்ட் ஆகும். அந்த திங்கிங், வில்லிங்ல ஸ்டார்ட் ஆன அப்புறம் தான் நம்ம இம்பீட்டஸ், இன்ஸ்பிரேஷன். நம்ம எல்லாரும் கிளாஸ் வந்தோம், ஏதோ ஒரு மோட்டிவேஷன் இருந்து வந்தோம். மோட்டிவேஷன், இன்ஸ்பிரேஷன், இம்பீட்டஸ் எல்லாமே ஒரே வார்த்தை தான். ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா, ஒரு ஃபீலிங், ஒரு ஸ்டார்டிங், ஒரு தாட்டு, ரைட்? எப்படி தாட்ல ஆகலாம், ரைட்? நம்ம திங்க் பண்ணுவோம், ஒரு ஃபீலிங் இருக்கும், எனக்கு வந்து பகவத்கீதா படிக்கணும், உங்களுக்கு யாராவது சொல்லி நம்மளுக்கு தாட் வந்துருக்கலாம், இல்ல கடைசியில உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்குமே வில்லிங்னஸ் இருக்கணும், அதனால கிளாஸ்ல இருப்போம், இல்லைன்னா வெளியில இருப்போம் அப்படின்றத பாக்குறோம். இப்போ 19th ஸ்லோகா, 19th இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். 19th. ஹரே கிருஷ்ணா, படிங்க. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः பிரயோஜ்யதே குணசங்கியானே யாவத் ஸ்ருணு தான்யபி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில 3 வகை உண்டு. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த 3 மோட்ஸ், நம்ம இது வரைக்கும் மோட்ஸ் பத்தி பேசல, இப்பதான் பேசுறோம். அதை வச்சு 3 ஃபர்ஸ்ட் நான் இப்பதான் சொன்னேன், நாலேஜ் இருக்கு, ரைட்? அதான் வந்து ஞானம். ஆக்ஷன்ன்றது வந்து கர்மா, பர்ஃபார்மர் ஆஃப் ஆக்ஷன்ன்றது கர்த்தா, நான் தான் பண்றேன், ரைட்? இப்போ இந்த 3மே எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, 3 குணம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம 3 குழந்தைங்க போறாங்க, நம்ம அதே பலூன் கதையை வச்சுக்கலாம். 3 குழந்தைங்களும் ஒரே வயசு, 3 வயசு. 3 குழந்தைக்குமே வந்து பலூன் பண்ணணும், வேணும் ஆசை. இந்த 3 குழந்தைக்குமே நாலேஜ் சேம். பர்ஃபார்மர் ஆஃப் ஆக்ஷன் வந்து மாறுது, கர்த்தா வந்து வேரிஸ், ரைட்? ஒரு குழந்தைக்கு வேற, இன்னொரு குழந்தைக்கு வருது. இப்போ வந்து கர்த்தா செய்யும் கர்மாவும் மாறும், ஏன்னா மோடு வச்சு டிஃபரன்ஸ் ஆகும். நல்ல குழந்தை அம்மாவை கேட்கும், ஓகே, திங்க் பண்ணும், புத்திசாலித்தனம் யூஸ் பண்ணும், அம்மாவை கேட்டா வரும், அப்பாவை கேட்டா நோ, ஆனா அம்மாவை கேட்கும், ஸ்டில் மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ பேடு இது வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்க, 2வது குழந்தை வந்து அம்மா கிட்ட வந்து பார்கெயின் பண்ணும், நோ அன்னப்போ, அம்மா நான் வந்து வாங்கி கொடுத்தே வச்சுக்கோயேன், நான் வந்து உனக்கு சமத்தா படிச்சுடுவேம்மா அப்படி இப்படின்னு மோட்டிவேட் பண்ணும் அம்மாவே, ரைட்? பேஷன் எப்படியோ அது இதுன்னு இல்லைன்னா கெஞ்சோம், கத்தோம், ஏதோ ஒன்று பண்ணோம். மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல தான் விழுந்து அடிச்சுட்ட. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த மாதிரி 3 பிஹேவியர்ல குட் பிஹேவியர், பேட் பிஹேவியர், ஆவரேஜ் பிஹேவியர் இருக்கும், அதை வச்சு வரும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நாலேஜ், ஆக்ஷன் அண்ட் பர்ஃபார்மர் ஆஃப் த ஆக்ஷன் 3 மோட்ஸ்ல வந்து பாக்குறது எப்படின்னா எல்லாருமே இன்ஃபுளுன்ஸ் ஆகும். இப்போ ஞானம், நேயம் அண்ட் அந்த நாலேஜ் இருக்கு இல்லையா, ஞானா, ரைட்? இந்த ஞானம், ஞானா ரெண்டுமே ஒண்ணுதான். சோ அது ரெண்டுமே, அதாவது ஞானம் அண்ட் நேயம், நாலேஜும் அந்த நேயம்ன்றது அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜும், அந்த 3 மோட்ஸ்னால கர்த்தாவின் ஆக்ஷனே மாறும், ரைட்? அந்த கர்த்தாபர்ன்றது வந்து பர்ஃபார்மர், பரிஜாதான்றது நோயர், ரைட்? இந்த கேஸ்ல வந்து பர்ஃபார்மர் அண்ட் நோயர் 2 பேருமே ஒண்ணு, அதனால டூவர், கர்த்தேத்தி, இந்த 3மே ஒன்னா இருந்து டிஃப்ரெண்டா செயல் பண்றது, ரைட்? பேசிக்கலி ஆக்ஷன், கர்மா. உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா 3 பேர் தெரிஞ்சுக்கோங்க போறோம். நாலேஜ்ன்றது ஞானம், ஆக்ஷன்ன்றது பேசிக்கலி ஆக்ஷன்ன்றது நான் சொன்னேன் இந்த மாதிரி கர்மா, அப்புறம் யார் செய்யறார், செயல்படுத்துவர் கர்த்தா. இந்த 3மே வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது பாத்தீங்கன்னா, அந்த நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நேம் வச்சு டிஃபரெண்ட் ஆகும். அதாவது எனக்கு பலூனா வேற மாதிரி நான் எஃபர்ட் போடுவேன், இதுவே எனக்கு ஐஸ்கிரீம்னா நான் வேற மாதிரி பண்ணுவேன், ரைட்? அந்த ஆப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் என்னோட நாலேஜ் வந்து டிஃபர் ஆகுது, ரைட்? அதே மாதிரி அந்த கர்த்தா, பர்ஃபார்மர் ஆஃப் ஆக்ஷன் வந்து நோவர், டூவர். இந்த கேஸ்ல நோவர் அண்ட் டூவர் இஸ் சேம். சோ இப்போதைக்கு ஃபார் நவ் 2 பேருமே ஒருத்தர் நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது 19 to 40 வந்து இப்ப பார்க்க போறோம். இப்பதான் என்டர் பண்றது என்னன்னா, கர்மா இன் மோட்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்றது, ரைட்? கர்மா இந்த 3 பார்த்தோம்.
ரைட்? இப்போ வந்து மோட்ஸ் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது, நம்ம ஆக்ஷன்ஸ் அப்படின்னு பண்ண போறோம். இந்த மறுபடியும் அந்த 5 ஃபேக்டர்ன்றது ஸ்டேட், அது மாறல. ஆனா இந்த 3 மோட் வந்து எப்படி 19 to 21 வந்து ஒருத்தர் நாலேஜ், 23 to 26 அதான் பார்க்க முடியும் இன்னைக்கு மேக்ஸிமம் ஒருத்தரோட ஆக்ஷன். இந்த ரெண்டை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ 20, 21, 22 வந்து நாலேஜ், மோட் ஆஃப் குட்னஸ், பேஷன், இக்னோரன்ஸ், அதை பார்க்கலாம். 20 படிங்க மாதிரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈஷதே அவிபக்தம் விபக்தேஷு யஜ்ஞானம் வித்தி சாத்விகம். டிரான்ஸ்லேஷன்: உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்வகுணத்தில் இருக்கும் அறிவாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ என்னன்னா இது வெரி சிமிலரா ஏதோ படிச்ச மாதிரி இருக்கே. எல்லாருக்குள்ளயும் என்ன பாக்குறாங்க, எல்லாருக்குள்ளயும் வந்து யாரோ ஒருத்தர் அன்டிவைடட் பரமாத்மா பாக்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. அது எங்கேயோ அதுதான் கரெக்ட் அர்த்தம். ஆனா அது எங்க இது வேற எங்கேயோ பார்த்திருக்கோம் இதே மாதிரி ஒண்ணு. என்னது? ஈக்குவானிமிட்டி மாதாஜி. ஈக்குவானிமிட்டி எங்க பார்த்தோம் எங்க படிச்சோம் நம்ம பகவத்கீதா? ஃபோர்த் சாப்டரா? ஞானம் வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனி செய்வ ஸ்வபாகேச்ச பண்டிதா சமதர்ஷனஹ. ரைட்? வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி. ரைட்? அதாவது எலிஃபென்ட்டோ பிராமணர் மனசுக்குள்ளயோ இல்ல சண்டாலான்னா நாயை சாப்பிடுறவனோ இல்ல அந்த நாய்க்குள்ளயோ என்ன அதே பரமாத்மா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவன் மோட் ஆஃப் குட்னஸ். கரெக்டா? கரெக்டா? அதுல கன்ஃபியூஷன் படிச்சது ஞாபகம் இருக்கா? ஆமா மாதாஜி, கரெக்ட் தான் மாதாஜி. ஒரே ஆத்மா பரமாத்மா. ரைட்? ஒரே அதாவது எல்லார் மனசுக்குள்ளே இருக்கிறது சேம் தான். ஆனா வேற வேற பாடிஸ். ரைட்? அவன் ப்ரீவியஸா செஞ்ச கர்ம வினைகள்ல வச்சு பாடி மாறலாம். ரைட்? ஆனா இது வந்து அந்த ஆத்மா இஸ் இம்பெரிஷபிள். ரைட்? நம்ம பார்த்திருக்கோம். என்னது அது? என்ன ஸ்லோகா ஆத்மா கழிவில்லை அப்படின்றதுக்கு? செகண்ட் சாப்டர்ல 2.7 மாதாஜி. இது நஜாயதே மிரியதே வா கடாச்சன் நாத்வா பவிஷபூதபாயவே யஜா நித்யம் சாஸ்வதம் புராணோ அந்யதே அந்யமானே ஷரீரே. ரைட்? சோ அது ரெண்டாவது. ரைட்? ஹீசிங். அப்புறம் என்னன்னா ஹரே கிருஷ்ணா சாரி பெல் டிஃபரன்சஸ் என்னன்னா என்ன பாடி வேற. எனக்கு வந்து குரங்கு பாடி, உங்களுக்கு மனிதன் பாடி, அழகான பாடி, அது நெக்ஸ்ட் சப்டிவிஷன். பட் ப்ராட்லி அதுக்கு நாய் பாடி அதுதான் பார்ப்பாங்க. ஏன்னா செஞ்ச கர்மத்தை படி அப்படின்னு இது உண்டிதான் நினைப்பாரு மோட் ஆஃப் குட்னஸ் கான்செப்ட். பேசிக்கலி அதனாலதான் எதுக்குமே அவர் ஹானி கிரியேட் பண்ண மாட்டாரு. எதுக்குமே வந்து ஹானி தமிழ் வார்த்தையா? இல்ல இங்கிலீஷ். ஓகே, ஹிந்தி. அப்ப தமிழ்ல என்ன சொல்லுங்க? ஹானினாக்கா இந்தியிலயும் சொல்லலாம் ஹானி. அதான் தமிழ்ல என்ன சொல்லுங்க? எதுக்குமே கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. கரெக்டா? ரைட்? நவ துன்புறுத்த மாட்டாங்க. துன்புறுத்த மாட்டாங்க. தேங்க்யூ மாதாஜி. துன்புறுத்த மாட்டாங்க. இப்போ 21 படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருதக்வனே து யஜ்ஞானம் நானாபாவன் பிருதக்விதான் வேதி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர் வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ரொம்ப பிலசாபிக்கல் டாக்ஸ் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா திஸ் இஸ் ஒன் லைஃப், வி ஷுட் டூ எவ்ரிதிங். ஓகே, லெட்ஸ் லிவ் டு ஈட். பூமி மேல என்னது, பூமி கீழே வானம் மேல, இந்த மாதிரிலாம் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. இட் கோஸ் வித் பர்டிகுலர் நேம் எனக்கு இங்கிலீஷ்ல. பட் இந்த மத்ததெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. டார்வின் தியரி ஆஃப் எவல்யூஷன், இதெல்லாம் ரொம்ப அப்படியே ரிசர்ச் பேஸ்ல போடுவாங்க. தே வில் பிலீவ் தட் தெர் இஸ் ஒன்லி ஒன் லைஃப். தே டோன்ட் பிலீவ் இன் ரீஇன்கார்னேஷன். மறுபடியும் ஆத்மா வரும் அப்படின்னு இல்லை. அப்படி இருக்கிற ஃபீலிங்ல இருக்கிறவங்க எல்லாருமே மோட் ஆஃப் பேஷன். அவங்க வந்து ஆத்மா பாடி வெவ்வேறுன்னு பார்க்கவே மாட்டாங்க. பாடி அண்ட் ஆத்மா ஈக்குவல் அப்படின்னு நினைப்பாங்க. கான்சியஸ்னஸ்ன்றதே டெம்பரரி. கிளியரா அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா கிளியரா எப்படி பண்ணுவாங்க? அதனால ஏதோ சொல்லுவாங்க பிளாக் பாக்ஸ்
அப்புறம் வந்து டார்வின்ஸ் தியரி ஆஃப் எவல்யூஷன் எல்லாம் நிறைய கதைகள் வரும். ஆனா கதைகளாவே வந்து நின்றுச்சு. அவங்களே கான்ட்ரடிக்ட் பண்ணுவாங்க. அதாவது பௌதிக உடம்பு வந்து என்னன்னா மெட்டீரியல் பாடி இந்த லிவிங் என்டிட்டில என்னன்னா இது அழியற வரைக்கும் அழியறச்சே ஆத்மாவும் அழிஞ்சு போயிடும். நான் இதை கேட்டாலே எனக்கு என்னோட ஆண்டி ஞாபகம் வரும். எப்ப பாரு அவங்க அதான் சொன்னாங்க, இருக்கிறது ஒரு வாழ்க்கை இல்ல, நம்ம என்ஜாய் பண்ணோம்ல அப்படின்னு. என் பொண்ணு கேட்டானா அப்படியே இமிடேட் பண்ணுவா. அதனால அப்படி என்னவோம். அதனால வந்து என்ன வேணா பண்ணலாமா, பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பாவம் இருந்தா எப்படி வேணா இருக்கலாம்ன்ற தாட் நம்மளுக்கு வரும். அதனாலதான் மோட் ஆஃப் பேஷன். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா யார வேணா அழிச்சிடணும், பட் ஐ ஹாவ் டு என்ஜாய் அன்ற செல்ஃப் மோட்டிவேட்டட் இல்ல, செல்ஃபிஷ், என்னை பத்தி உண்டி நினைக்கிற அந்த தாட் வரும். நீ என்ன ஆனாலும் எனக்கு என்னப்பா, எனக்கு இருக்கிறது ஒரு ரூபாய், உன் பணமோ என்னமோ நான் திருடிட்டு யாவது நான் என்ஜாய் பண்ணுவோம். ஆனா ஒண்ணு நினைக்கணும், ஆஹ் அவங்க வந்து அவங்களே தான் சென்டரா வச்சுப்பாங்க. ஆனா டிவோட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கிருஷ்ணரை வைப்பாங்க. கிருஷ்ணர்னா ப்ளீஸ் எல்லா விஷ்ணு தத்துவங்கள், ஓகே. ராமரை வச்சுக்கலாம் நம்ம, அதாவது சீதாராம், ராதா கிருஷ்ணா, ஆர் நம்ம வந்து லக்ஷ்மி நாராயணாவை வச்சுக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், ரைட்? இப்ப வந்து நோ ஃபால்ஸ் ஈகோ அண்ட் ட்ரூ ஈகோக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ஃபால்ஸ் ஈகோனா மீ, மைன், வெரி ஐ நைஸ், அப்படின்னு சொல்றது இல்லையா மாதாஜி? கரெக்ட். So basically இப்போ false இந்த ego. இந்த இந்த 21ல மாதாஜி இப்ப பகவத்கீதை படிக்க வர்றதுக்கு முன்னால நான் கூட இந்த ரஜோ குணத்துலதான் இருந்த மாதிரி தோணுது. ஏன்னா நான் வந்து உடம்புதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த உயிர்வாளின்ற அந்த சோல் கான்செப்டே எனக்கு தோணல அப்பெல்லாம். நம்ம அதனால எல்லாருமே அப்படிதான் நினைப்போம், எல்லாருமே அப்படிதான் இருந்தோம். ஆனா இப்போ என்ன அப்படிதான் நினைக்கிறோமே. 95% அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். 1% தான் தியரி, வரும். இல்ல டிஃபரன்ஸ் நாலேஜ் அண்ட் விஞ்ஞானம்க்கு டிஃபரெண்ட் இருக்கு. அட்லீஸ்ட் ஞானம் we know that we are reborn, கரெக்டா? நான் என்ன சொல்ல வரேன்னா, அட்லீஸ்ட் யூ நோ தட் நம்மளுக்கு பாடின்றது வேற, ஆத்மான்றது வேறன்றது 100% தெரியும் நம்மளுக்கு. என்ன ப்ராப்ளம், அதை செயல்படுத்த முடியல. சித்திரலேகா மாதாஜி புரியுதுங்களா? நம்மளுக்கு தெரியும். எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. விக்டோரியா மாதாஜி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தெரியவே இல்லை முன்னாடி அப்படின்றாங்க, ஆமா ரைட்? ஆமா ஆமா So மாதாஜி, எனக்கு தெரியவே இல்லை. இல்ல நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம், எங்கேயோ தெரிஞ்சிருக்கலாம். ஆனா நம்மளுக்கு வந்து புரியாது. ஃபர்ஸ்ட் நாமனிஷ்ட பிரபு, எனக்கு அவர் தான் டீச்சர். இல்ல ஐ ஹேண்ட் நான் சொல்ல மாட்டேன், மை ஹேண்ட் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கேன்னு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அச்சோ, இட்ஸ் நாட் கிராமர், இட்ஸ் மீ அண்ட் ஐ. ஏன்னா அதை புரிஞ்சிக்கிற என்ன சொல்றது பக்குவம் கூட இல்லை எனக்கு, ரைட்? அண்ட் விக்டோரியா மாதாஜி சொன்னது அவங்க தெரியலன்றாங்க. எனக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையான்றது கூட எனக்கு தெரியல. அது இன்னொரு காமெடி, ரைட்? அண்ட் முக்கால்வாசி பேர் நம்ம இந்த கேட்டகரி அந்த கேட்டகரியில தான் இருப்போம். ஸோ நோஸ் தட் ஹி இஸ் நாட் த பாடி. அதுதான் நோ ஃபால்ஸ் ஈகோ. அவன் உடம்பு இல்லை அண்ட் அந்த உடம்பும் அவனுக்கு சொந்தம் இல்லை. அதனால்தான் பாத்தீங்கன்னா இன்னொன்னு வரும். இப்ப வந்து நம்ம ரிச்சுவல்ஸ், ரைட்? அதாவது நெருப்பு தீயில குடிக்கிறதோ இளநீ கஷ்ட பண்றதோ நம்மளுக்கு பண்ற அதிகாரம் இல்லை. ஏன்னா இது என்னோட உடம்பை நான் வர்த்திக்கிறேன், நம்மளுக்கு ரைட் இல்லை. ஏன்னா இந்த உடம்பே நம்மளது இல்லை. நீங்க எப்படி வர்த்திப்பீங்க? எனக்கு இருக்கிறத தான் பண்ண முடியும். இப்ப நான் வந்து ஃபாஸ்டா எனக்கு ஓட்டுறது பிடிக்கும், அது கார் என்னன்னாலும் எனக்கு கவலை இல்லை. விக்டோரியா மாதாஜி உங்க காரை கொடுங்கன்னு நான் பாரோ பண்றேன், அவங்களும் கொடுக்குறாங்க. அதை எடுத்து போய் நான் ஸ்பீட் ரேசிங் பண்ணி அதை பஞ்சர் பண்ணி அது மேல இருந்து குச்சி பஞ்சர் ரைட்டாலும் கொண்டு வந்து கொடுத்துட்டேனா, கரெக்டா? விக்டோரியா மாதாஜி சொன்னாங்க, நீங்க எப்படி வேணா யூஸ் பண்ணுங்க மாதா, தான் யூஸ் பண்ணேன். அது வந்து அழகா அவங்க நல்லா ப்ளூ கலர் காரு, தோலெல்லாம் ஈட்டு சொட்டெல்லாம் போட்டு ஒயிட் கலரு இங்க எல்லோ கலர் எல்லாம் ஸ்கிராட்ச் எல்லாம் பண்ணி உள்ள இருக்கிற லைனிங் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். கரெக்டா தப்பா? அதெல்லாம் கொஞ்சம் ஆனா ஓரளவு மாதாஜி ரொம்ப வருத்தப்படுவாங்க மாதாஜி. பபிதா நான் பண்றது கரெக்ட், நான் பண்றது கரெக்டா இல்லையா? அவங்க வருத்தப்படுறாங்களோ இல்லையோ, அவங்க விக்டோரியா மாதாஜி சொல்லிட்டாங்க, மாதாஜி நான் வருத்தையே படலன்னு. அவங்களுக்கு பாடியில அட்டாச்மெண்டே கார்ல இல்ல. ஆனா நான் பண்றது கரெக்டா தப்பா? மாதாஜி நம்ம தப்பு அடுத்தவங்க மாதாஜி. சேஃப்டியா செய்யக்கூடாது மாதாஜி, நம்ம இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது மாதாஜி. எக்ஸலென்ட். அதேதான் பாடி. கரெக்ட், தேங்க்யூ மாதாஜி. அவங்க எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி. ஏன்னா அவங்க எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி நான் கொடுக்கலனாலும் அது எந்த இல்ல அது என்ன வரணும் மாதாஜி, அதேதான் நம்ம பாடி மேலயும் வரணும். திஸ் பாடி டஸ் நாட் பிலாங் டு மீ, ஐ ஹாவ் டு மெயின்டைன் த பாடி. ஏன்னா ஆத்மாவும் பாடிக்குள்ள இருக்கிறதுக்கு அந்த பாடி ஹெல்ப் பண்றது, ரைட்? அதனால மெயின்டைன் பண்ணணும். ஆனா பாடி என்னுடையதுன்ற ஃபீலிங்ல இருக்கக்கூடாது. ஒரு இங்கிலீஷ் வேர்ட் இருக்கு, ஐ ஷுட் ஈட் டு லிவ், நாட் லிவ் டு ஈட். சின்ன பக்கத்துல இருந்து சொல்லிருப்பாங்க, ரைட்? எங்க அப்பா கரெக்ட் மாதாஜி. ஆமா மாதாஜி, கேட்டுக்கோ நிறைய வாட்டி பகவத்கீதை, ரைட்? பகவத்கீதாலயும் சொல்றாங்க. அதனால ஹீ ஹிம்செல்ஃப் என்னன்னா, அவனே வந்து ஃபால்ஸ் ஈகோல என்னன்னா அவனுக்கு வந்து இருக்காது. அதனால ட்ரூ ஈகோ அவன் என்னன்னா, நான் கிருஷ்ணரோடவன் என்ற அகங்காரம் அனுமானுக்கு இருக்கு. ஏன்னா நான் கிருஷ்ணரோட சேவகன் என்ற அனுமானம் தைரியமா இருக்கும். இப்போ இந்த டாபிக் வந்தோடனே எனக்கு ஞாபகம் வருது, நேத்து இல்ல
ஓ யாஸ், நேத்து தான் சண்டே வந்து நாட் ஃபாஸ்ட் ட்ராக் ரெகுலர் கிளாஸ் அப்போ என்கிட்ட ஒருத்தங்க கேட்டாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் தான், மாதாஜி நீங்க எப்படி அவ்வளவு கான்பிடென்ட்டா நாங்கெல்லாம் கோலோகம் போவோம்னு சொல்றீங்க அப்படின்னு. அப்போ வந்து நான் வந்து என்ன சொன்னேன்னா, குரு பரம்பரையில இருக்கேன். நம்ம வந்து குரு ஸ்தானத்துல இருக்கிற ஒரு டீச்சரே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்ப நான் ஒண்ணு கேட்டேன் என்னன்னா, நீங்க எல்லாம் வந்து டீச்சரா இருக்கீங்க இல்லையா, நீங்க வந்து உங்க ஸ்டூடெண்ட் வந்து பாஸ் ஆவாங்களா ஃபெயில் ஆவாங்களான்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? 100% பாஸ் ஆவாங்க. இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒரே மாதிரி இருக்காங்களா? இல்ல, வேற வேற ஒரு ஸ்டூடெண்ட் ஹை இன்டெலிஜென்ட், ஒன்னு ஹார்ட் ஒர்க்கிங். ஆனா எல்லா ஸ்டூடெண்ட்டையும் பாஸ் ஆகணும்னு விருப்பப்படுறது இல்லை. அப்போ என்ன சொன்னாங்க, டீச்சரா எனக்கு என் மேல கான்பிடன்ஸ் இருக்கு, என்னோட டீச்சிங் மேல, நான் அட்லீஸ்ட் அந்த குழந்தைக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்தாவது பாஸ் பண்ண வைப்பேன். ஒரு பௌதிகத்துல இருக்கிற ஒரு டீச்சருக்கே அவ்வளவு கான்பிடன்ஸ் இருந்தா, தன்னை சார்ந்த நம்பிக்கை இருக்கச்சே ஒரு ஆன்மீகத்துல இருந்து, அந்த குரு பரம்பரையில இருந்து, அந்த அப்போ அந்த ஆன்மீக டீச்சரா இருந்து எனக்கு கிருஷ்ணரே சப்போர்ட், ஆதி குருவா இருக்க பலராம் தாகுவே இறங்க போறாருன்னா, அப்போ அந்த கான்பிடன்ஸ்ல நான் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். கரெக்டா இல்லையா? எஸ் மாதாஜி. கரெக்ட் மாதாஜி. கண்டிப்பா சொல்லலாம் மாதாஜி. சொல்லலாம். திஸ் பிகம்ஸ் ட்ரூ ஈகோ. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க, என்ன மாதாஜி நீங்களே ஒரு அராகுரா, நீங்களே வாயில தமிழே ஒழுங்கா வரல, நீங்க பாதி கிளாரிபிகேஷன் என்னைய கேக்குறீங்க. நீங்க போய் கோலோகா பிருந்தாவனுக்கு ரூட் போடணுமா? கோலோகா பிருந்தாவனுக்கு தமிழ் குவாலிபிகேஷன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தமிழ் பேப்பர்லயா வைப்பாங்க? இல்ல கிராமர் மிஸ்டேக் எல்லாம் பாப்பாரா பல்ராம்? உனக்கு நீ சொன்னது கரெக்ட் பாயிண்டா, உனக்கு டிக்கு. உங்களுக்கு பசங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களா? டிக்கு. என்ன இவங்க எஃபர்ட்ஸ் கொஞ்சம் ஸ்லோவா போடுறாங்களா? அப்ப என்ன பண்ணுவாரு, நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணா அவர் ஈஸியா கைய பூச்சி கூட்டிட்டு போறாரு. இல்லைன்னா 2 கொட்டு கொட்டி, டீச்சரும் அதானே பண்றாங்க, 2 கொட்டு கொட்டி கூட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி பல்ராமும் வந்து நீ என்ன பாக்குற, ஓகே சேது யூ ஆர் லுக்கிங் அட் என்ன சொர்க்கமா போறோம், அந்த லுக் எல்லாம் கூடாது, ஒழுங்கா வந்து கோலோகம் சேரு அப்படின்னு ஒரு நீங்க எனக்கு கையை பிடிச்சு கூட்டு போனது இன்னும் ஞாபகம் இருக்கு மாதாஜி, எனக்கு ரொம்ப இதா இருக்கு மதுரையில. ரைட். சோ ஒழுங்கா சமத்தா சேது மாதாஜி மாதிரி வந்தா ப்ராப்ளம் இல்ல. ஆனா திடீர்னு அப்படி முரட்டாங்கன்னா ஒரு குச்சி எடுத்து பலராம் தலையில ஒண்ணு அடிச்சு கூட்டிட்டு போவாங்க. விக்டோரியா மாதாஜி மாதிரி ஐயோ எனக்கு முன்னாடி புரியல, ஆனா இப்போ எனக்கு புரிஞ்சிச்சுன்னா பரவாயில்ல நீ வந்துடுன்னு ஒரு ரெஸ்பெக்டோட கூட்டிட்டு போவாரு. ஆனா கூட்டிட்டு போவாரு. ரைட். பாயிண்ட் என்னன்னா, டேக்கிங் எ ஷுவர் ஹவுன்றது வேற. ரைட். கொஞ்சி கூட்டிட்டு போவாரா, கெஞ்சி கூட்டிட்டு போவாரா, திட்டி கூட்டிட்டு போவாரான்றது நம்ம நடத்தையில இருக்கு. கூட்டிட்டு போறது என்னமோ கேரண்டி. கதி இஸ் கன்ஃபார்ம். ரைட். பரம் கதி. ஆனா ப்ராசஸும் கன்ஃபார்ம்டு, சாதனை ராகானுகையும் கன்ஃபார்ம். ஆனா அந்த ஜேர்னி வந்து அங்க இருந்து போறது வந்து எப்படி இருக்கணும்ன்றது நம்ம கையில இருக்கு. சின்சியரா இருந்தா ஸ்மூத்தா இருக்கும், இல்லைன்னா அது தோத்துன்னு இழுத்துட்டு போவாங்க. அவ்வளவுதான் விஷயம். ரைட். அதுதான் பாயிண்ட். அதனால சோ எதுக்கு சொல்றேன்னா, இப்ப வந்து அந்த டிசையர், அந்த எனக்கு ஆசை இது இருக்குன்றதை விட்டுருவாங்க, டிசைரையே விட்டுருவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்லோகம் 13.14 படிச்சோம் இல்லையா, அன்னாத் பவதி பூதானி பர்ஜன்யா தன்ன சம்பவ யக்னாத் பவதி பர்ஜன்யோ யக்ன கர்ம சமூபவ. என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? தானியங்கள் விளையுது. கரெக்ட். கரெக்டா தான் சொல்றீங்க. என்னது அந்த தானியங்கள் போடுறோம் இல்லையா, வைக்கிறோம் இல்லையா, அது வந்து மனு சமயத்துல போயிருக்கு. எங்க போகுது அந்த தானியங்கள்? நெருப்புல போடுறோம். அந்த நெருப்பு இஸ் ஈக்குவல் டு கிருஷ்ணரோட வாய், அவுதி. ரைட். அது வந்து எங்க போகுது அந்த நெருப்பு? கோலோகம் போகும். எஸ், யக்ன புருஷா. க்ரூடா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நெருப்புல போடுறது சூரியனுக்கு போகுது. சூரியன் ரைட். ஆஃபர்ட் ஃபயருக்கு போறது வந்து நேரா சூரியனுக்கு போகுது. எங்க மழை எங்க இருந்து வந்து சூரியன் கிட்ட இருந்து வருது. ரைட். அப்புறம் ரெயின், மழை வர்றதால என்ன வருது, சாப்பாடு வருது. அந்த சாப்பாடு என்ன, மறுபடியும் அடுத்த ஜென்மம் மனு சமயத்துல இருக்கு, அடுத்த ஜென்மங்கள் ஜெனரேஷன் வர்றதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ பேசிக்கலி என்னன்னா அந்த சைக்கிள் பத்தி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து அன்னம் அன்றது அங்க இருந்து வரணும் அப்படின்றத சொல்றோம். கிளியரா? இப்போ 22 போலாம். அதாவது நம்ம மோட் ஆஃப் குட்னஸ் பார்த்தோம், பேஷன், அதாவது சத்வகுணம் ரஜோகுணம், தமோத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத்து கிருஷ்ணவத் ஏகேஸ்மின் கார்யே சக்தம் அஹைதுகம் அதத்வார்த்தவத் அல்பம் ச தத் தாமசம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிரான்ஸ்லேஷன். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்புதமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவுன்னு வரும் மாதாஜி. அவர் வந்து அற்புதம் படிச்சிட்டாங்களா? தமிழ் என்ன போட்டிருக்கு? 22 பதம் படிச்ச மாதாஜி. ஸ்லோகம் நம்பர் 22. கரெக்ட். அவங்க அந்த வேர்ட் ஒண்டி கரெக்ட் பண்ணாங்க உங்களுக்கு.
எதை நீங்க மாதாஜி சொல்றது அறிகின்றேனோ? எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் அற்பம் இருப்பம். அற்பம் அற்பமான படிச்சாங்க. அற்பம். ஓகே. சோ அற்பம் அற்புதம் மாதிரி இருந்துச்சு உங்க இல்ல இல்ல ப்ரொனன்சியேஷன். அற்பம் no அற்ப problem. அதாவது ரொம்ப அற்பம் சில்லி சில்லி கரெக்ட். மீகர் கஞ்சத்தனமானது தப்பான ஒன்று ரைட். ஓகே இப்போ நார்மலா பொதுவா இருக்கிறவனோட நாலேஜ் வந்து நம்ம பார்த்தோம் பாடி தான் ரைட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன, அவனுக்கு வந்து மாதாஜி சொன்ன மாதிரி அத்தாரிட்டி இல்ல. அத்தாரிட்டினா அவனுக்கு அத்தாரிட்டி இல்ல, அத்தாரிட்டி மூலமா படிச்சது சாது சாஸ்திரா ஞானம் அவனுக்கு இல்ல. அதனால அவனை பொறுத்த வரைக்கும் ஆண்டவன்ன்றது மணி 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 ஏதோ ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, மணி நாலேஜ் ரைட். ஒண்ணு பைசா இது ரைட். இது ரெண்டு தான் தெரியும். அதனால அவனுக்கு வந்து உடம்பு இருக்கிற டிமாண்ட் தான் வரும். நான் சொன்ன மாதிரி he will eat to live இல்ல, அவன் he will live to eat, சாப்பிடுறதுக்கே வாழ்வான். அதனால அவனுக்கு வந்து எந்த கிருஷ்ணா கூட கனெக்ஷனே இல்ல. அவன் அப்படியே கிருஷ்ணரை கும்பிடணும்னாலும் அவனுக்கு என்னன்னா பைசா வரதுக்கு தான் இருக்கும். பேசிக்கலி கரெக்டா சொன்னோம்னா ஒரு அனிமலிஸ்டிக் ரைட். ஈட்டிங் மீட்டிங் ஸ்லீப்பிங் ப்ரொபன்சிட்டி அனிமலுக்கு இருக்கு. எதுக்குன்னா அது அனிமல் கூட பாத்தீங்கன்னா நல்லா போய் கும்பிடும், ஆனா அதுக்கு புரியுமா, புரிதல் இருக்காது ரைட். அதுதான் டிஃபரன்ஸ். அதனால அனிமலுக்கு கர்மா இல்ல, ஆனா நம்மளுக்கு இருக்கு. 23. ஸோ பேசிக்கலி 3 பார்த்தோம். குட்னஸ் அப்படின்னா எல்லாருக்குள்ளயும் அன்டிவைடட் சோல் சிங்கிள் அப்படின்றதும், ஆத்மா அழிவற்றது அப்படின்றதையும் பார்ப்பான். பேஷன்ன்றது ஒன் டைம் லைஃப் அப்படின்றது. இந்த 3வது கேட்டகரி பாத்தீங்கன்னாலும் வெரி சிமிலர், ஒன் டைம் லைஃப். ஆனா அவனுக்கு மணி இஸ் ஹனி என்ற கான்செப்ட்ல அவன் ஓடிட்டு இருப்பான். அது தமசை. பேசிக்கலி அனிமலிஸ்டிக் லைஃப். 23. நியதம் சங்கரஹிதம் அராகத்விஷதக்ருதம் அபலப்ரேப்சூன கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது. ஓகே, இப்ப வந்து ஆக்ஷன் பார்க்கணும் ரைட். நம்ம வந்து சாஸ்திரம் இப்போ நான் எப்பவுமே சொல்வேன், கர்மானா டெஃபினிஷன் என்ன? கர்மா என்ன? செயல் மாதாஜி. நம்ம செய்கின்ற செயல்கள். விதிக்கப்பட்ட கடமைகளை செய்பவன் கர்மா. ஆ? விதிக்கப்பட்ட எக்ஸலென்ட். கர்மாவோட ஆக்சுவல் டெஃபினிஷன் சித்ரா மாதாஜி சொல்றதா. நம்ம இந்த கான்டெக்ஸ்டுக்கு கர்மான ஆக்ஷன், பட் விதிக்கப்பட்ட செயல், தட் மீன்ஸ் ரெகுலேட்டட் ஆக்டிவிட்டி வித்தவுட் ஃப்ரூட்டிவ் டிசைர் ரைட். பர்ஃபெக்டா அட்டாச்மெண்ட் இல்லாம லவ் ஹேட்ரட் ரெண்டுமே இருக்கக்கூடாது. 12வது சாப்டர்ல பார்த்தோம் நம்ம என்ன படிச்சோம் நம்ம, எந்த விதமான விருப்பம் இருக்காது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்து நோ த்விஜத்தே லோகான் லோகான் நோ த்விஜத்தே மக. சோ பேசிக்கலி ஹர்ஷ மர்ஷ பய வைகேர். ஹர்ஷா மர்ஷானா லைக்கிங் ஹேட்ரட் லவ் டிஸ்ட்ரெஸ் எதுவுமே இல்லாத அவன் வந்து ரொம்ப பிரியம் எனக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்வார். சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது மோட் ஆஃப் குட்னஸ். அப்போ பேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். 24 படிங்க சீக்கிரம். यत्तु कामेप्सुन कर्म साहंकारणे वा पुनः क्रियते बहुलायासं तत्राजसम् उदाहृतम्. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. ஸோ ரஜோகுணத்தின் செயல் எப்படி பாத்தீங்கன்னா ரொம்ப எஃபர்ட்ஸ் போடுவான் ரைட். அவனை இப்ப வந்து அவனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இது எனக்கோசரம் நான் பண்ணல, என் மனைவிக்கும் என் குழந்தைக்கோசரம் பண்றேன், அது ரஜோகுணம் ரைட். ஃபால்ஸ் ஈகோல இருந்து வர்றது ரைட். என்னுடையது, நான் வந்து என் ஒய்ஃபுக்கு தான் வாங்குறேன், நான் எனக்குன்னு ஒரு வாட்ச் கூட வாங்க மாட்டேன், ஆனா என் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கிட்டு போறேன் பாத்தியா. ஆனா அந்த ஒய்ஃப் யார்? பக்கத்து வீட்டுக்காரன் ஒய்ஃப். அது இன்னொரு ரிஸ்க். பக்கத்து வீட்டுக்காரனா இக்னோரன்ஸ் வரும். அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இப்ப வந்து அதே கோல்டன் நெக்லஸ் வந்து நம்ம கிருஷ்ணருக்கு எடுத்துன்னு போய் கொடுத்தா இட் வில் பிகம் சுத்த சத்துவம் ரைட். பட் இப்ப வந்து 3 மோட்ஸ் பண்றதால நல்ல காரியங்களுக்கு இன்வால்வ் ஆனா குட்னஸ் ஆகும். பேஷன்ன்றது உன்னை தன்னுடையோ தன்னை சார்ந்ததுங்களோ பார்த்தா இட் பிகம் பேஷன் அப்படின்னு. இப்போ இக்னோரன்ஸை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் 25 மாதாஜி. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தது வந்து கர்மா பேஷன் பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஷன் ரைட். இப்போ வந்து விகர்மா பார்க்க போறோம் 25ல. எஸ் மாதாஜி. அனுபந்தம் ஷயம் ஹிம்ஷாம் அனபேக்ஷே ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்சதே.
டிரான்ஸ்லேஷன் எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செயல்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திர வித்தி இல்லாம மத்தவனுக்கு நல்லதா கெட்டதான் உனக்கே நல்லதா கெட்டதான் தெரியாது. இது வந்து மாயையில் பயின்றவன். அவன் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு ஹானி பிரச்சனை கொடுக்குமா இல்லையான்னு தெரியாம மறுபடியும் நம்மள வந்து பௌதிகத்திலேயே செயல்படுத்துமான்னு தெரியாம பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாமசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது ஒர்க்கர் பார்க்க போறோம். நான் டைம் என்ன மாதாஜி? 6:07 மாதாஜி. ஓகே, அப்ப வந்து லேட் ஆயிடுச்சா இன்னைக்கு அந்த கிளாஸ்னால? நோ ப்ராப்ளம். அப்போ வந்து ஒர்க் சரி, ஒர்க்ல இருந்து நம்ம அப்போ நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாமா இல்ல ஒர்க் ஒண்டி முடிச்சிடலாமா? நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி. என்ன பண்றது, ஒர்க் ஒண்டி முடிக்கலாமா இல்ல ஒர்க் நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாமா? எடுத்துருங்க மாதாஜி. 26 நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா, எடுத்துருங்க. ஓகே, 26 பண்ணீங்க முடிச்சிடலாம். 10 minutes. முக்த சங்கோ நகம் வாதி கிருத்யுத்சாக சமன்விதஹ சித்தி யஸ்யத்யோ நிர்விகாரஹ கர்த்தா சாத்விக உச்சதே. டிரான்ஸ்லேஷன் எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா டிபிக்கலி பாத்தீங்கன்னா பகவத்கீதால சொல்லிப்படுறது எல்லாமே என்ன, கர்மனே வாதிகாரசே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலகி தூர்போர் மாதே கர்ணி ஸ்வகர்மினி. கர்மனாவை செய் ஆனா பயனே எதிர்பார்க்காத. அதாவது சக்சஸா ஃபெயிலியரா நினைக்காத. ஃபர்ஸ்ட் கேட்டகரி மோட் ஆஃப் குட்னஸ். பண்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிட்டர்மினேஷன் எந்தூசியத்தோட ஃபுல்லா பண்ணு. ஃபுல்லா உன் கடமையை செய். கர்ம அதிகாரம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? ஃபுல்லா செய்யறது, ரைட்? ஆனா பலனை எதுக்காத அப்படின்னு. நான் தான் செஞ்சேன், ஐ எம் த டூவர், ரைட்? அதாவது ஐ எம் த டூவர்னாலே ஐ ஃபேக்டர் வருது இல்லையா, ஃபால்ஸ் ஈகோ. அது இல்லாம செய். அப்படி செஞ்சா என்ன ஆகும்? மோட் ஆஃப் குட்னஸ் ஒன்லயே க்ளோஸ்லி வி ஆர் டச்சிங் என்னன்னா சுத்த சத்துவம். குட்னஸ்லயே இன்னும் ஒன் நாட்ச் அபவ் ஏன்னா டிரான்ஸ்டென்டல் இது வரும். இது ஏன் குட்னஸ் சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப சில தடவை வந்து நம்ம வந்து வித்தவுட் கிருஷ்ணா இன்வால்வ்மெண்ட் கூட பண்ணுவோம். லைக் அன்னதானம், ஆசிரிய தானம், ஆர் புக்ஸ், ஜெனரல் புக்ஸ், ஸ்டடிஸ் சொல்லி கொடுக்கறது, இதெல்லாமே எதிர்பார்க்காம பண்ணோம்னா இட் வில் கம் அண்டர் மோட் ஆஃப் குட்னஸ். இதுல கிருஷ்ணர் லிங்க் ஆனார்னா இட் வில் கெட் இன்டு சுத்த சத்வம், ரைட்? 27 ராஹி கர்ம பலத் ரேப்சூர் லுப்தோ ஹிம்சாத்மகோ ஹர்ஷ சோகான்விதாக கர்த்தா ராஜ பரிகீர்த்திதஹ. டிரான்ஸ்லேஷன் எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அதன் பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவன் என்னன்னா டோட்டலி அட்டாச் டு ஒர்க், ரைட்? ஃப்ரூட்ஸ் அவன் என்ன பண்ணுவான்? டிசைரிங் டு என்ஜாய் தி ஃப்ரூட்ஸ். அவன் தன்னோட இதையே உண்டிதான் என்ஜாய் பண்றது. அவன் ரொம்ப பேராசையானவன், ரைட்? எப்பவுமே பொறாமை இருக்கிறவன், அவன் இம்பியூர். அவன் வந்து என்ன, மூட் பை ஜாய் ஆர் சாரோ. அவன் எந்த விதமான சந்தோஷம் எதுலுமே. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா நம்ம ராமர் எடுத்துக்கோங்க. ஏ அப்படின்னு சொல்ல அவரு, நீ வந்து ராஜா போடுற. அதே மாதிரி நீ வந்து என்ன சொன்ன, நீ ஃபாரஸ்ட் வனத்துக்கு போனோம்னா ஓ அப்படியா இல்ல. நம்மளெல்லாம் சொன்னாங்கன்னா அவ்வளவுதான், நம்ம எடுத்து அவ்வளவுதான் அடிச்சிடுவோம், அப்பாவும் அம்மாவும், ரைட்? ஏன்னா நம்ம வந்து நம்ம ரொம்ப ஆழ்ந்த சந்தோஷம், ரொம்ப டீப்பான சோகத்துல இருப்போம் ஜென்ரலா எதுவா இருந்தாலும். அது இல்லாம அதுக்குன்னு சொத்த பணமா இருக்கணும்னு சொல்ல, பட் ஜென்ரலி பாத்தீங்கன்னா ரொம்ப இன்வால்வ்மெண்டா பண்ணணும் செயல், ஆனா ரொம்ப கிரீடியா எக்ஸைட் ஆகக்கூடாது அப்படின்னு. அதனால ஒர்க் அந்த ஸ்டேட்ல இருக்கணும். டூ மச் அட்டாச் ஃபார் மெட்டீரியலிசம் இருக்கக்கூடாது. மெட்டீரியலிசம்னா நகை ஒண்டி இல்ல, மறுபடியும் சொல்லுவேன், வீடு, ரைட்? ஒருத்தரோட சுத்தி இருக்கிற எல்லாமே, ரைட்? ஹெல்த் எல்லாமே வந்து, அதாவது நம்ம உடம்பு ரிலேட்டடா இருக்கிற எல்லாமே, ஏன்னா பசங்க எல்லாமே கூட மெட்டீரியலிசம்ல வரும். அது இருந்தா நம்ம எலிமினேட் ஆக மாட்டோம் அப்படின்றது. ஏமா இது சாரி, ஹரே கிருஷ்ணா. 28 மாதாஜி. நான் படிக்கிற மாதாஜி. மத்த 28 முடிச்சிட்டு நம்ம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அயுக்த பிராகிருத சப்தஹ ஷடோ நைஸ்கிருத்திகோ லகஹ
ईशादि दीर्घसूत्रिय கர்த்தா தாமச உச்சியதே. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போது வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலத்தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. என்னன்னா இன்ஜெக்ஷன்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ், சாஸ்திர விதிப்படி இல்லாம அகேன்ஸ்டா பண்றதோ, பௌதிகத்துல இல்லாததோ, இல்ல அவன் வந்து என்ன பண்றான், சீட்டிங், ஏமாத்துறது, ஒருத்தர் இன்சல்ட் பண்றது, எப்பவுமே சோம்பேறித்தனம், எப்பவுமே வந்து ஒரு வேலையை ப்ரோகாஸ்டினேட் பண்ணிட்டே இருப்பாங்க, நாளைக்கு பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம். இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிலர் மனிதங்க வருஷம் எக்ஸாம் கூட நாளைக்குன்னா இன்னைக்குதான் ஓப்பன் பண்ண இருக்கு. இவங்க எல்லாம் வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ். பேசிக்கலி சாஸ்திரம், சாது சாஸ்திரம் இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, பௌதிகத்துல இருப்பாங்க, ஏமாத்துவாங்க. இப்ப பெரும்பாலும் இந்த மாதிரி இருக்காங்கன்னா ஆமா, இப்போ கரெக்ட் தான், பெரும்பாலும் இப்படிதான் இருக்காங்க. காப்பி பண்றது எக்ஸாம்ல, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வந்து கூட காப்பி பண்றவங்க இருக்காங்க. அப்போ எந்த லெவல் அப்படின்றத நீங்களே திங்க் பண்ணிக்கலாம் அப்படின்றத. சோ நம்ம இதோட நம்ம திங்க் நிறுத்திடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்க போறது என்னன்னா 3 kinds of அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் டிட்டர்மினேஷன், அதாவது புரியல். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா வேலை அண்ட் நாலேஜ் அண்ட் ஆக்ஷன், ரைட்? இந்த 3 பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் செட் ஆஃப் இது வரும், அதாவது நம்ம புரிஞ்சுக்கிறதும் டிட்டர்மினேஷனும் என்ன 3 மோட்ல இருக்குன்னு 29ல இருந்து நம்ம நெக்ஸ்ட் மண்டே ஆர் டியூஸ்டே நம்ம பண்ணலாம். வாஞ்சா கல்பத்ருபியஸ்ய கிருபா சிந்துபியோ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? அண்ட் விக்டோரியா மாதாஜி, உங்க சந்தேகம் இன்னும் தீரலைன்னா கொஞ்சம் இன்னும் வெயிட் பண்ணும். ஹரே கிருஷ்ணா. விக்டோரியா மாதாஜி அருமையா என்ன சொன்னீங்க question மாதாஜி. கேட்டாங்களோ அது அவங்க 2 அவங்க கொஸ்டின் ரொம்ப நல்லா இருந்தது. சபிதா மாதாஜியோட கொஸ்டினும் உங்களோட ஆன்சரும் ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ரியலி தேங்க்யூ ஹரே சோ மச். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா தேங்க்யூ ஹரே மாதாஜி. மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. Hare ஹரே Krishna Mataji. ஹரே I have கிருஷ்ணா. posted Hare that Krishna Mataji. roster. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா அனுசூயா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், Mataji. பிரபுஜியோட கிளாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்ல. ஒரே ஒரு செகண்ட், பிரபு என்னமோ சொல்ல வர்றாரு, அவர் எக்ஸாம் பத்தி கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஐ வில் இப்ப சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. I posted the roster. ஒன்னு பாத்துக்கோங்க. ஆல்ரெடி posted in the ஓகே group. ஓகே.